Only one word can fit in there. Raman, Mr. Raman, can you try that? Sir, I am absent in class, sir. No, no. Oh, sorry. You want to write it down, that Oh, sentence. sorry, sir. I am absent. So whenever absent is coming, you are going to go with this particular word. See, you are looking at this noun or noun phrase or a pronoun here. Very easy. I, subject, verb. Right? Proposition, only one of the six or seven words, that's all. I am absent. Try four In letters. class, sir. At class, sir. I am absent at class. No. For class, sir. I am absent for class. No, four letters. Four letters, starting with the M. We have. Oh, I am sorry. I am absent from class. I am absent from class. Yes. Okay, sir. I get it. Yeah. It's called adjective plus proposition. So same way, we can do this also. Sri Kanishka, addicted. I am addicted. Dash, which can you read it? Number two. I am addicted to. Whenever you say addicted, whenever addicted is I am addicted to sweets. Third one, Mr. Raman. Yeah, I am affected. Yeah, this is. I am affected. I am affected for the for a disease, Oh, sir. from a disease. Oh, I'm affected from a disease. Oh Affected God. from a disease. From a Affected disease. from a disease. Okay, Do a thank you. by, not bad choice. Not bad choice. But from is the correct answer. Now, Stikanishka, can you read this? I am allergy the food. From the food. No. Put this food, if you want to be very clear. This particular food, I am allergic. I am allergy. Yeah, you guys have to write it down, I think, because you seem to be a little bit weak in this area. Two letters. I am allergic allergic to this food, sir. Allergic to. I am fond dash of easy. I'm allergic to the food, to this yeah, food. Write it down. Quickly write down this. Write down the adjective proportion. Write down these two alone. Write down these two alone, these two column. Adjective column and the proportion column. I am fond dash you. Of him. You write down fond of. I'm fond of him. If you want to have a numbering, we can do the numbering so that when you do the audio, it will be nicer just to go with adding a column here. They can easily measure your knowledge there. I am afraid, dash. Can you read number six? I am afraid afraid of, sir. I am afraid of, sir. Write down afraid of in your notebook, number six. I am afraid of, sir. Sri Ganeshka, number seven. I am ashamed. Whenever ashamed is coming, you are going to get this. From? No. Ashamed for my action, sir. No, ashamed. Ashamed of my action. Off, ashamed of. Ashamed of, I ashamed of my action. When you try to think about Tamil, you get a wrong preposition. Yeah, yes, sir, yes, sir. Yeah, so you have to. Ashamed of my action. It's a collocation. Associated. I am associated. Always it is going to be that word. To him, I am associated to him. No. Write it, write it. So serious now, it's getting very serious here. Even the most popular words, you are off. It means. I am associated about him, sir. No, it tells that you. I am associated from him. No. At him. No. You need reading. You need to read good books. Select 100 best books all time. You read only those books. Four letters. With him. I am associated with him. Write it, write it. Okay, I must.
Write it. Your reading is poor, it seems. Oh, no. You choose from your field, like to your field, like the all-time best books on your field. Take those books and read them. Kanishka, number nine, read it fully. I am attached dash him. I am attached to him. Can you repeat? I am attached to him. Yeah, whenever attached Yeah, is there, you will come. Write it down, number nine. You put it in number nine and write it. I am available. Dash That's the work. the work. You have to consider the work also available, also both. You are available to the worker. No. I am available for the work, sir. I am available for the work. Very good, For right? the work. I am available for the work. Yes, sir. Available for. You put it like available for, then you can take care of that. Yes, sir. Yes, Mr. Raman 11, read it, read the full sentence. Yes, sir. I am aware of that, sir. Yes, I am aware. aware of that. So you know the Tamil meaning all this, right? Like Kanishka, you know the Tamil. I am aware of that. Yes, sir. Yes, sir. Yeah. Number 12, Kanishka, read it. I am a full dash max. I am awful at math, sir. Max. So At math. max. Yeah, Raman 13. I am bad at math, sir. Beautiful, beautiful. Don't, Bad at math. you Okay. should never use the word in. That's the thing. Kanishka 14, read it. I am good. I am good in. Why did you do it? So you had a bad opposite word, bad. It's same Good thing. at English. I'm good at English. I am good at Good at English. English. Yes. I am banned at the meeting. No, banned. I am banned to the meeting, sir. No. I banned from the meeting. From the meeting. Yo, I'm banned from the meeting. No, you have to read. You have to read books. That is the only way to get out of the jail. You Yes, have to sir. read books. Take the books which you are very much interested in your field or in Banned your from the hobby. meeting. Whatever the books you love to read, you read it. A good book, Yes, it sir. has to be like a good book. And like Native American or Native English people should have written it. Now, Okay, sir. Kanishka 16. I am blessed for a son. I am blessed. Dash a son. I am blessed. I am blessed for a son. Oh my God, no. You shouldn't be taking time here, Lara. Do See? yes, sir. No, always it's going to be I am I am blessed. blessed with the son. Oh God, Always it I am is going to be blessed like with the that. son. In the future, your friends and all, they are going to write to you. Yeah, I am Or blessed you might be with writing to the them son. in the future. Mr. Raman 17, read it. I am brilliant dancing. I am brilliant. Careful. I'm brilliant to Right. dancing, sir. I Yeah. am brilliant in dancing. No, in. Kanishka, what is your mother tongue, Kanishka? Hindi. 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 Okay. Brilliant, you are going to have only that good at bad at brilliant at. Oh, I am brilliant at dancing. Yeah, brilliant at good at dancing, bad at I'm dancing, good brilliant at at dancing. dancing. I'm Look at brilliant at this, dancing. Kanishka. 18, Kanishka again, 3. I am eager dash more. You consider both words. You should always consider both words. I am eager about more, sir. No, about word will Na romba aarvama irukken. not come. Ama. In romba aruvangar thonne, enak innumu ven, innum konjam venum. Edho oru sweet I kudukuraanga. am eager very more. No. Look at that. Now, very yellow proportion level. I am eager to move. You look at I that. am eager in more. No.
இங்க சப்ஜெக்ட் வெர்ப் இருக்கா? சப்ஜெக்ட் வெர்ப் இங்க அழகா அந்த இது போடுறாங்களா அட்ஜெக்டிவ். இங்க பாருங்க ஒரு ப்ரொனவுன் நவுன் வச்சு ஃபிக்ஸ் பண்றாங்க. மொத்தமே இங்கிலீஷ் எவ்வளவு சிம்பிள் பாருங்க, அஞ்சே வார்த்தை எவ்வளவு சென்டென்ஸ் கிரியேட் பண்ணலாம். அதுல ரொம்ப முக்கியமானது இந்த கனெக்டிங் வேர்ட்ஸ், அதாவது ஒரு வாக்கியத்தை ஒரு பகுதியில இருந்து இன்னொரு பகுதியில கனெக்ட் பண்றது ப்ரொபோசிஷன். இருக்கிறதே ஏழு எட்டு வார்த்தை தான், ஏழு எட்டு வார்த்தையில நம்ம தப்பு பண்ணக்கூடாது. ஈஸியா நம்ப வச்சுக்கலாம் என்ன தெரியுங்களா, ஈகர் ஃபார் மோர், eager for more. Oh God, ஈகர் ஃபார் மோர். I am கொஞ்சம் eager for யோசிச்சு, no more. கொஞ்சம் யோசிச்சா வந்துடும். Eager for ஆனா more. இமேஜினேஷன் வேணும், இமேஜினேஷன் ரீடிங்கால மூலம் தான் கிடைக்கும். ரீடிங்ல தான் Okay. இமேஜினேஷன் வரும். புக்ஸ் எல்லாம் நல்லா தான், புக்ஸ் ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் உங்களுக்கு எது பிடிக்குதோ ரீட் பண்ணுங்க. Okay, பிடிக்காம sir. நீங்க வந்து ரீட் பண்ணவே முடியாது. ஆனா படிக்கிறது பிடிக்கணும், ரீட் பண்றது பிடிக்கணும், ரீட் பண்ற சப்ஜெக்டும் பிடிக்கணும். கனிஷ்கா நம்பர் 19. I am capable dash doing. I am capable at doing. No. I am capable for doing. No. நல்ல சோஷியல் மீடியா வந்து எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருச்சு, புக் படிக்காம விடாம பண்ணிடுச்சு. Yes, sir. ஷார்ட்ஸ் பாக்குறேன், ரீல்ஸ் பாக்குறேன்னு புக்கை படிக்காம விட்டுட்டாங்க இந்த ஜென்ரேஷன். புக்கை படிக்காம விட்டோம்னா கஷ்டமாயிடுமே. இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி வர்றது இல்லை. இது வந்து அந்த I லாங்குவேஜ் am capable of doing, sir. At doing. கேப்பபிள் Of doing. I am capable of doing. எப்படின்னு எழுதிக்கிங்க, கேப்பபிள் I am புக் capable ஆஃப் of எழுதி. doing. Oh, I forgot of. சோஷியல் மீடியாவில் ஆனால் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அது உள்ள போயிட்டுனாலும் வந்துடும். பட் ரீடிங் பயங்கரமா அஃபெக்ட் பண்ணுது ரீடிங். Yes, sir. I am certain. ஐயா 20 கனிஷ்கா. I am certain dash that. I am certain from that. No, sir, I am certain. நான் உறுதியா சொல்றேன், நான் உறுதியா இருக்கேன். I am certain to that, sir, on that, sir. வராது டுகெட் வராது. I am certain with that. இல்ல வராது. எங்கன்னு பார்ப்போம், ஒரு நிமிஷம். I don't know, already போட்டுருவோம். லேட் ஆகுது. I am certain of it. He's going to miss a lot. As I am certain. Look at that. I am certain about I that. am certain from that, sir. No. About that, sir. Yes, certain about that. I'm certain about it. Write it. Aruna, Aruna. I am a Yes, Kanishka 21. I am a clever at speech. At speech, superb. Good, bad, clever, brilliant. Mr. Raman 22, careful. Yeah, I am committed. I am committed in task, sir. I am committed. எல்லாத்துக்கும் அந்த வார்த்தை யூஸ் பண்ணிக்க, யூஸ் பண்ண வேண்டியதுக்கு பண்ணல. எல்லாத்துக்கும் I am committed for that. I am committed for task. அது எல்லா கொஸ்டினுக்கும் சொல்லிட்டு இருந்தீங்க, இதுக்கு சொல்ல விட்டீங்க. Oh, I am committed to task. Yeah, I am committed to. Yes, addicted to, committed to. ஒரு அஞ்சாறு வார்த்தை தான் வரப்போகுது, ஆனா அந்த வார்த்தையில ஷார்ப்பா இருக்கணும், தப்பு பண்ண கூடாது. Okay, sir. நம்ம I am இங்கிலீஷ் committed to the task. அது காட்டி கொடுத்துரும். இந்த Yes, sir. Yes, sir. நான் இதுல தான் ரொம்ப நான் நிறைய மிஸ்டேக் பண்ண சார். Actually, ரொம்ப நோ ப்ரோ ப்ராப்ளம், வருங்க இதுல. ப்ராக்டிஸ் பண்ணிட்டா வந்துடும். Okay, sir. உங்க ஃபீல்டில் ஒரு புக் எடுங்க, அழகாக ஆஸ்திரேலியன் எழுதுனது, இங்கிலாந்து யாரோ ஒருத்தவங்க எழுதுனது, உங்க ஃபீல்டில் எழுதி அந்த அதான் சார். சார் அதான் சார், நான் நிறைய புக் ரீட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் சார், அவங்களோட புக்குங்க. ஸோ அது ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டுங்காட்டி நான் அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கவும் கொஞ்சம் லிசன் பண்றேங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி டைம்ல வந்து கொஞ்சம், ஏன்னா நான் நீங்க சொல்ற மாதிரி நான் மேக்ஸிமம் அதிகமா நான் ரீட் பண்றது இல்லை சார். அதான் கொஞ்சம் என்னோட ப்ராப்ளம், கொஞ்சம் மொபைல் யூஸ் பண்ணிட்டுங்க அதிகமா ரீட் பண்றது இல்லை. சும்மா நான் கிரிக்கெட், அதாவது டென்னிஸ் கோச்சிங்கை பத்தி அனலைஸ் பண்ணுவேங்க, அந்த ட்ரைனிங் மெத்தேடு இதை மட்டும் அனலைஸ் பண்ணிட்டுங்க. இதை பத்தி கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றது இல்லை சார். இதுக்கப்புறம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாதான் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் சார். நீங்க ரீடிங் கொடுத்தே, அவங்க ரீடிங் கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப கணிச்சுக்கா 23. I am concerned dash the matter. I am concerned with the matter. No. I am concerned in the matter. No points again. I am concerned to the matter.
Inside guards. I am concerned about the matter. Yeah, I'm concerned about the matter. About the matter. I'm concerned about the matter. Yes. Concerned about the matter. Concerned, worried, nervous, anxious. All one emotion. All that about the one. That about the guess point. Do I in English? Think about English. நம்ம மதர் டங் இன்ஃப்ளூயன்ஸ் ஹிந்தி தமிழ் தெலுங்கு மதர் டங் இன்ஃப்ளூயன்ஸ் வந்தாக்க மாற்றி போட்டுருவோம் ப்ரிபோஷனை மாற்றி போட்டுருவோம் அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் பார்த்துக்கணும் கனிஷ்கா 24 I am conscious dash the action. அதுக்கு தமிழில் தெரியும் இல்லைங்களா எல்லாத்துக்கும் இதுவரை தமிழில் தெரிஞ்சிருக்கலாம் ஐ எம் கன்சர்ன் அபவுட் த மேட்டர் தான் புரியுது இல்லை இந்த இந்த விஷயம் எனக்கு வருத்தமாக இருக்குது எனக்கு நான் ஒரிடா இருக்கேன் அப்படிங்கிறது தான் ஐ எம் கான்ஷியஸ் டேஷ் த ஆக்ஷன் இந்த செயல்ல சொல்லுங்க கான்சியஸ்னா என்னங்க கான்ஷியஸ்னா விழிப்புணர்வு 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 அவர் அதுல வந்து ரொம்ப கான்சியஸ் அந்த விழிப்புணர்வுல வந்து ரொம்ப அந்த என்னோட செயல்ல ஆக்ஷன்ல நான் விழிப்புணர்வு ரொம்ப கான்சியஸா இருக்கேன் கான்சியஸா இருக்க ரொம்ப விழிப்புணர்வு ரொம்ப அலர்ட்டா இருக்க ரொம்ப இதா ரொம்ப கேர்ஃபுல்லா ஐ அம் இருக்க கான்சியஸ் ஃபார் தி ஆக்சன் சார் ஓ ஐ அம் கான்சியஸ் கான்ஷியஸ் அபௌட் தி ஆக்ஷன் நோ அபௌட் வராது ஐ அம் கான்சியஸ் வித் தி அந்த ஆக்சன் சார் ஆக்ஷனோட ஓ கான்ஷியஸ் ஐ அம் கான்ஷியஸ் ஆஃப் தி ஆக்சன் ஓ கான்ஷியஸ்னா காட் எழுதிக்கிங்க எழுதிக்கிங்க இது வந்து ஒரு கைடன்ஸ் அந்த நோட்ஸ் எடுக்கிறது உண்மையிலே உங்க ரியல் லைஃப்ல ஒரு புக் படிக்கிறப்ப ஒரு நேட்டிவ் ஸ்பீக்கர்ட்ட பேசுறப்ப கரெக்டா அப்ளை பண்ணிடலாம் நீங்களும் அப்ளை பண்ணலாம் அவர் பேசுறதையும் நீங்க கேட்கலாம் அப்படிதான் இது நீங்க டெவலப் பண்ண லாங்குவேஜா ஒரு ரியல் டைம் சிச்சுவேஷன் நான் வந்து எஸ் சார் பாசிபிலிட்டிஸை லே அவுட் பண்றதுதான் இந்த கிளாஸோட ஒரு நோக்கம் I am curious dash it. I'm curious. I am curious about Curious it, in sir. it. About it. About it, I am curious about it. ஒரு உணர்வு பாருங்க curious concerned எப்படி வருது பாருங்க I'm concerned பாபம் about ட்வெண்ட்டி it. சிக்ஸ் I am dedicated to the job. சூப்பர் பாருங்க அடிக்டட் கமிட்டட் டெடிகேட்டட் அந்த எமோஷனல் Dedicated. ஒளிப்பா இருக்கு பாத்தீங்களா ராமன் அது Yes, பாத்தீங்க sir. Yes, sir. Addicted. அதுதான் மெயின் அது Dedicated. மீனிங் உள்ளார்ந்த மீனிங் Committed. உள்ளாக்க குரூப் பண்ணிடலாம் நீங்க மைண்ட்ல Yes, sir. ஐ அம் டெடிகேட்டட் டு தி ஜாப்ல புரியுது இல்லைங்களா Yes, sir. ஐ அம் டிலைட்டட் ஐ அம் டிலைட்டட் டாஷ் த ரிசல்ட் I'm delighted. ஃபோர் லெட்டர்ஸ் I am delighted from the With result. No. delighted with the result. I am delighted with the With the result. result. With the results. Delighted with the result. பின்னாடி இது மாதிரி நம்ம இதே மாதிரி மீனிங்ல இப்ப இதே உணர்வோட வருவோம் அப்பயும் இதுதான் வரும் நீங்க பின்னாடி வர வர பாப்பீங்க I நல்லா am dependent. அந்த நம்பர் போட்டுக்கோங்க அப்பதான் ஆடியோ கட் பண்றதுக்கு சரியா இருக்கும் Yes, sir. 28 கனிஷ்கா I am dependent. Dash him. I'm dependent on him. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் Independent on him. சூப்பர் டிபெண்ட் ஆன் ரெண்டு வருது பாருங்க ஸோ இப்போ நம்ம அடுத்த கிளாஸ்ல இதே மாதிரி இந்த அப்ஜெக்டிவ் தூக்கிட்டு இந்த வேர்பை மட்டும் வச்சு ஒரு ஆப்ஜெக்டை போட்டு அழகாக ப்ரப்போஷன் கொண்டு வருவோம் ஸோ இது வந்து அப்ஜெக்டிவ் ப்ரப்போஷன் வாங்க அது வேர்ப் ப்ரப்போஷன் இது ரெண்டும் தரவா இருந்தாலே ஒரு 33% 1/3 ஆஃப் யுவர் இங்கிலீஷ் வந்து அப்படியே கிளியர் ஆயிடும் எஸ் சார் ஆனால் ஒரு 50% ஐ கிளியர் எம் ஆயிரும் சார் டாஷ் ராமன் ஐ எம் டிப்ரெஸ்டு நல்லா பாருங்க எந்த உணர்வு கன்சர்ன்ட் ஒரிடு ஆன்சியஸ் பாத்தீங்களா எப்படி எஸ் வருதுன்னு ஐ எம் டிப்ரெஸ்டு அபௌட் இட் சார் ஐ எம் அவ்வளவுதான் டோல்ட் ஐ அவ்வளவுதான் எம் அபௌட் இட் பாருங்க அந்த எக்ஸ்ட்ரீம் நெகட்டிவ் எமோஷன் எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவ் எமோஷன் எல்லாத்துக்கும் எப்படி பயன்படுத்தி பாருங்க சார் ஐ எம் கனிஷ்கா 30 சரி சரி குயிக்கா அப்படியே ஃபுல்லா படிச்சு தமிழ் என்னன்னு சொல்லுங்க ஐ எம் டிப்ரெஸ் ஐ எம் டெஸ்பரேட் டெஸ்பரேட் டெஸ்பரேட்னா என்ன சார் கட்டாயம் வேணும் கட்டாயம் வேணும் தமிழ்ல கட்டாயம் சொல்லுவாங்க ஐ நாக்கு எம் தொங்க போட நாக்கு டெஸ்பரேட் தொங்க போட்டுட்டு இருக்கான் அப்படிம்பாங்க அந்த அளவு வேணும் ஐயோ எனக்கு நாக்கு தொங்க போடுறதுன்னா நாய்க்குட்டி பக்கத்துல நின்று எனக்கு குடு குடு சாப்பாடு குடுன்னு கேட்க முடியல அந்ததான் ஐ எம் டெஸ்பரேட் எனக்கு வேணும் இது இல்லாமல் என்னால முடியாது ஓகே ஐ எம் ஐ எம் டெஸ்பரேட் ஃபார் தட் டெஸ்பரேட் சார் ஃபார் தட் ஃபார் தட் ஐ எம் டெஸ்பரேட் ஃபார் தட் தேங்க் யூ சார்
அது எனக்கு வேணும், அது எனக்கு வேணும். Attached. யா ஐ அம் அங்க அங்க பாருங்க, ஐ அம் அட்டாச்னு போட்டீங்க. Detached about it. இல்லையே, டிட்டாச்ச்ட். I am detached. அதுல இருந்து வெளில வந்துட்ட. I'm detached from you. detached Detached from it. நல்லா from பாருங்க, it. அப்படியே ஆப்போசிட் பாருங்க. இங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்களா, ஐ அம் அட்டாச்ச்ட் டு, I am டிட்டாச்ச்ட். attached to. அப்படியே ஆப்போசிட் பாருங்க, டிட்டாச்ச்ட் ஃப்ரம். புரியுதா? Detached from. Yes, sir. அட்டாச்ச்ட் டு, டிட்டாச்ச்ட் ஃப்ரம். Detached from. அட்டாச்ச்ட் டு, டிட்டாச்ச்ட் ஃப்ரம். எவ்வளவு அருமை பாருங்க. ராமன் 32. Yes, sir. I am devoted Devoted to my dash. studies, sir. அவ்வளவுதான், டெடிக்கேட்டட் தான் பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு கூட டெடிக்கேட்டட் I'm பார்த்தோம். devoted to my studies, yes, sir. டிவோட்டட், பயபக்தியோட நான் படிப்பு அணுகிறேன். Yes, sir. I am devoted to கனிஷ்கா my studies. 33. I am different from him. ஐயா வெரி குட், வெரி குட், வெரி குட். Yes, sir. Thank you. ஐ ஆம் டிஃப்ரெண்ட் ஃப்ரம் ஹிம். அகெயின் கனிஷ்கா 34. I am disassociated dash her. I disassociated from her. வெரி நைஸ், வெரி நைஸ். அசோசியேட்டட் வித், And from him, டிஸ்அசோசியேட் ஆப்போசிட்ல வர்றப்ப is ஃப்ரம் it from வந்துருக்கு. டிஸ்கனெக்டட், எஸ் I am கனிஷ்கா. disconnected from her. சூப்பர். ராமன் 36. சார் ஐ எம் டிஸ்டன்ட் டு ஹர் சார். நோ டிஸ்டன்ட், அவள்கிட்ட இருந்து தொலை தூரத்துல இருக்கிறேன் நானு. அவள்கிட்ட ஓ இருந்து தூரத்துல வந்துட்டேன். ஐ எம் டிஸ்டன்ட் அட் ஹர் சார். From her. Look at ஓ that. ஃப்ரம் ஓ this is also from sir. Oh, Yes, I Kanishka 37. Read. Ramanda Kunja Kanji Sodra. I am eligible for the job. Super. I'm eligible for the job. Raman 38. I am suitable. I am suitable with the work, sir. Oh, for the work. I am suitable for the work. I am suitable. பாருங்க எவ்வளவு பெரிய க்ளூ கொடுத்திருக்காங்க பாருங்க. ஐ ஆம் Suitable for the work. ஜாப். ஐ ஆம் சூட்டபிள் Do the work, sir. ஐ ஆம் எலிஜிபிள் ஃபார் த ஜாப். ஐ ஆம் For the, oh, I'm suitable for the work. ஃபார் த ஒர்க். I'm eligible for the job. I'm suitable for the job. இதே Oh, மாதிரி for அவரோட the work. சூட்டபிள் மீனிங் அது கரெக்டா கேப்சர் பண்ண. ஐ ஆம் ஜெலஸ். 39 கனிஷ்கா தமிழ் என்னங்க இருக்கு? பராம. I am jealous. About her, sir. Oh. About her வராது. I am About her. jealous. Okay. எனக்கு அவளை பார்த்தா ரொம்ப பொறாமையா அவள இருக்கு. பார்த்த பாருங்க, எனக்கு அவளிடம் பொறாமை இல்லை. பொறாமையா I இருக்கு. am jealous of her, sir. I am jealous. சொல்லுங்க. I am jealous of her. Yeah. I am jealous of her. Very good, very good. Now I am envious. அதுவும் பெரிய Envious. பொறாமை தான். Envious na enemy asu. Envious னாலும் I'm envious. Yes, of her. பெரிய விஷயங்களுக்கு பராம ஜலஸ், பெரிய விஷயங்களுக்கு என்வியஸ். எலான் எம்இஎஸ் மாஸ்க் வராம. பட்டா என்வியஸ், எலான் மாஸ்க் பத்தி பொறாம பட்டா நம்ம என்வியஸ், நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் கார் வச்சிருக்காங்கன்னு பொறாம பட்டா அது ஜலஸ். சின்ன சாரி விஷயத்துக்கு பண்ணா அது ரொம்ப பெரிய சாரி. நீங்க இது பண்ணீங்கனாக்கா அது வந்து என்வியஸ், பெரிய அளவுல ஓகே ஓகே வர்றது. எஸ் கனிஷ்கா 41. ஐ எம் எக்ஸலண்ட் அபவுட் இட். நோ இது கெஸ் ஐ பண்ணி எம் எக்ஸலண்ட். நிறைய பண்ணிட்டோம். அது மாதிரி நம்ம அந்த இதோட அந்த கேட்டகரியோட நீங்க மேட்ச் பண்ணிருந்தீங்கன்னா வந்திருக்கும் நேரம். சார் ஐ எம் எக்ஸலன்ட் ஆன் இட் சார். அதுல ரொம்ப எக்ஸலண்ட். அப்போ உங்க நோட்ஸ் ஐ எம் எடுத்து எக்ஸலன்ட். பாருங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க பண்ண நோட்ஸ் எடுத்து பாருங்க, ஈஸியா அடிக்கலாம். அந்த ஒரு குரூப் மைண்ட்ல ஃபார்ம் ஐ பண்ணீங்க. எம் எக்ஸலண்ட் டு இட். ஃப்ரெண்ட் ஐ எம் எக்ஸலன்ட் ஃப்ரம் இட் சார். நோ எக்ஸலண்ட் எப்படி வரும்னு பாருங்க. நான் அதுல ரொம்ப எக்ஸலண்ட். ஆமா, அப்ப பாருங்க நீங்க நோட்ஸ் எடுத்து பாருங்க. உங்களோட அந்த அப்ஜெக்டிவ் சிமிலர் அப்ஜெக்டிவ் இருக்கும். குரூப் பண்ணலாம், சிமிலருங்கிறத விட குரூப் கேட்டகரைஸ் பண்ணலாம். ஐ ஆம் குட் அட் இட், ஐ ஆம் பேட் அட் இட், ஐ ஆம் எக்ஸலண்ட் ஓ குட். ஐ அம் சார் எக்ஸலன்ட் அட் இட் சார். எஸ் ஓ ஐ அம் எக்ஸலன்ட் அட் இட். கெட் த மீன்ஸ் குட். அங்க பாருங்க எக்ஸலண்ட். இன்னும் பாருங்க நிறைய ஐ அம் வரப்போகுது. எக்ஸலன்ட் அட் இட். பர்ஃபெக்ட், ஐ ஆம் பர்ஃபெக்ட்.
Yes, Kanishka, I am perfect 42. I'm perfect in it. இன்னும் வராது இன்னும் வராது. குட் பேடு பார்த்தீங்கன்னா தான் வரும். அதுதான் அந்த இது, பர்ஃபெக்ட் அட் இட், இந்த இடம் பாக்குறப்ப தான் நீங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எக்ஸலண்ட் அட் இட், ஐ அம் பர்ஃபெக்ட் இன் இட். ஐ எம் எக்ஸ்பர்ட் அட் ரிப்பேரிங். நோ, இந்த இடம் வந்து எக்ஸ்பர்ட் இன்னு வரும். எக்ஸ்பர்ட்ங்கிறது ஐ அம் எக்ஸ்பர்ட் இன் ரிப்பேரிங். எக்ஸ்பர்ட் ஒரு இதுல. ஐ எம் ஐ அம் எக்ஸ்க்ளூடட் எக்ஸ்பர்ட் இன் தட்ஸ் த லிஸ்ட். I am excluded in the list. No, excluded. Opposite level, excluded. I am excluded for the list, sir. No. I am excluded from the list. From the list, பாருங்க from the list. Logic கொண்டு வரணும் நீங்க. Logic Yes, கொண்டு sir. மதர். From the, நான் mistake பண்ணிடுறேன் sir. I am excluded from the list. I am experienced. Careful. That's the work. எப்பயுமே experience வந்தா இந்த வார்த்தை தான் வரணும். At least the second அடிக்கணும். I am experienced. I mean, பெஸ்ட் புக்ஸ் ஒரு 100, ஆல் டைம் கிரேட் புக்ஸ் சொல்லி உங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் ஒரு 100 புக் வாங்கி I am ஒரே ஒரு experienced in the work. எக்ஸ்பீரியன்ஸ் இன் த வொர்க் சார். வெரி குட். எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாலே இங்க இன் த எழுதிக்கிங்க வொர்க் எழுதிக்கிங்க, மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் வாட்டி நம்ம ப்ராப்பரா ரிவைஸ் பண்ணலன்னா திருப்பி மறந்துடும். நீங்க ப்ராப்பரா ரிவைஸ் பண்ணி கொண்டு போய் அதுக்குரிய டயத்தை கொடுத்தீங்கன்னா செட்டில் ஆயிடும். I am exposed the task. அப்படியே என்ன அர்த்தங்க? அந்த Exposed. வேலை எனக்கு முன்னாடியே தெரியும். அந்த வேலை எனக்கு தெரியும், நான் முன்னாடியே செஞ்சிருக்கேன். Yes, sir. I am exposed. Expose at the task, sir. No. எனக்கு Oh, I அந்த am டாஸ்க் exposed for the முன்னாடியே task. தெரியும். I exposed from the task. No, from the task வராதுல்ல. எனக்கு அதை பத்தி முன்னாடியே தெரியும். தெரியும். Yeah. I am exposed at the task. No. இது எக்ஸ்போஸ் வந்து டு தி ஹவர். ஐ டெடிகேட் டு தி டாஸ்க். ஐ அம் எக்ஸ்போஸ்ட் டு தி டாஸ்க். எக்ஸ்போஸ் வந்து ஒரு ஒரு தன்மை, அந்த வேலையோட தன்மையை குறிக்குது. ஐ அம் டெடிகேட்டட் டு தி வர்க். ஐ அம் அடிக்டட் டு தி வர்க். ஐ அம் எக்ஸ்போஸ் டு தி வர்க். இது அடிக்ட் டு தி வர்க். எல்லாம் ஐ அம் பெரிய எக்ஸ்போஸ்ட் டு தி வர்க். ஃபேமஸ் தட் எஸ் ஃபேமஸ் கனிஷ்கா டு 47. ஐ அம் ஃபேமஸ் டு தட். நோ, நான் அதுக்கு ரொம்ப ஃபேமஸ். ஐ அம் ஃபேமஸ் ஃபார் தட். அவ்வளவுதான். நான் அது அதுல பேர் போனவன். நான் அதுல கலக்கிடுவேன். பின்னாடி வரும் பாருங்க, இதே மாதிரி உணர்வுகளோட ரெண்டு மூணு அப்ஜெக்டிவ் வரும் பாருங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா அதை கலெக்ட் பண்ணும். I am fit for that. எஸ் கனிஷ்கா, இப்ப சொன்னோம்ல. Fit for that. அதுக்கு முன்னாடி ஒண்ணு வந்தது Fit என்னது? for that. ஃபிட்டுக்கு பதில் Famous ஒண்ணு for அதே that. I am fit for பேர். that. அது உங்க நோட்ஸ் பார்த்துட்டு சொல்லுங்க. உங்க நோட்ஸ் பார்த்துட்டு சொல்லுங்க. அந்த ஃபிட் மாதிரியே ஒரு வார்த்தை வந்தது பாருங்க. அதே மீனிங்ல அங்கேயும் ஃபார் தான் வந்தது. Famous. இல்ல இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அது இந்த பாருங்க, இந்த ஸ்க்ரீன்ல இருக்கு பாருங்க. சூட்டபிள் ஃபாரா, Suitable. சூட்டபிள் தானே ஃபிட். ஃபிட் ஆமாம். அப்படியே வந்துருச்சு பாத்தீங்களா. அருமை, அருமையா வந்துருச்சுங்களா. இங்க பாருங்க, எலிஜிபிள். எலிஜிபிள் ஃபிட் வருமா வருமா? எலிஜிபிள், அருமையா வந்துருச்சு பாத்தீங்களா. வா, நீங்க ஒரு ஸ்டேஜ்ல குரூப் பண்ணலாம், நீங்க பண்ண முடியும். I am fluent in English. இன் இங்கிலீஷ் அட்டு போட்டக்கூடாது. ஃப்ளூயன்ட் இன் இங்கிலீஷ். ஃப்ளூயன்ட் அங்க போட்ட பாத்தீங்களா. எக்ஸ்பர்ட்னு போட்ட ராபர் இருக்குங்களா ராமன். எஸ் சார். எக்ஸ்பர்ட்டுக்கும் இன்னும் போட்டோம், ஃப்ளூயன்ட்டுக்கும் போட்டோம். எக்ஸ்பர்ட். ஸோ அது எல்லாமே ஒரே மாதிரி. எக்ஸ்பர்ட் ஃப்ளூயன்ட் எல்லாம் ஒரே மாதிரி இது வருது பாருங்க. ஓகே சார். 50 I am ராமன். fearful of that. I am fearful in that sir. நோ, I am fearful of that. ஆஃப் வந்து கொடுக்கலாம், அதை விட பெட்டர் ஒன்று இருக்கு. ஆஃப் வந்தா அப்போ For that, மை ஃப்ரெண்ட். அபவுட், ஃபியர்ஃபுல் அபவுட் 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 வரலாம். அஃப்ரைட வச்சு ஆஃப் கொண்டு வரீங்க. ஆஃப் வந்து மோர் லைக் அமெரிக்கனைஸ்ட் வெர்ஷன். இங்கிலாண்டில் அபவுட் யூஸ் பண்ணுவாங்க. அமெரிக்கனைஸ்ட் ஆஃப் ரெண்டுமே ஓகே ஓகே தான். 51 கனிஷ்கா. I am focused. ஃபோக்கஸ் I am வந்தாலே தான் focused in that. வரும். ஃபோக்கஸ் வந்தாலே தான் வரும். ஆன் தட் சார். வெரி குட் வெரி குட். எழுதிங்க. I'm focused on that. நினைக்கிறேன் யூ ஆர் நோட்டிங் டவுன். அந்த நம்பரோடய நோட் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஒன்று ரெண்டு மிஸ் ஆனால் கூட உங்களுக்கு தெரியும். Yes, sir. ஏன்னா இது எல்லாமும் நீங்க இந்த பேசிக்ஸ்ல தப்பு இல்லைன்னாலே போதும். அந்த கனெக்டிங் வேர்ட்ஸ் நிறைய எஸ் சார். சென்டென்ஸ். இதில் தான் நான் கொஞ்சம் நிறைய மிஸ்டேக் பண்ணுறேன் சார். இந்த ஃப்ரம் சம்
டைம்ஸ் அதாங்க நீங்க பண்ணி இது பண்ணா போதும், டைம் ஸ்பென்ட் பண்ணா போதும். கனிஷ்கா 52. I am free dash that. I am free from that. பியூட்டிஃபுல் எடிட்டிங், Wow. கேப்சர் இட் கேப்சர் இட். நெக்ஸ்ட் வாட்டி வர்றப்ப அடுத்த செகண்ட்ல சொல்லுவோம். I am fluctuate. ஃப்ரஸ்ட்ரேட்டட், ஃப்ரஸ்ட்ரேட்டட் என்ன, ஃப்ரஸ்ட்ரேட்டட் என்ன, Fluctuate. ஃப்ரஸ்ட்ரேட், ஃப்ரஸ்ட்ரேட், ஃப்ரஸ்ட்ரேட்னா கொஞ்சம் டிப்ரஸ்க்கு மாதிரி வெறுப்பா இருக்குது, வெறுப்பா வெறுப்பா இருக்கிறேன் அவன் அவன் மேல, நான் அவன் ரொம்ப மேல வெறுப்பா வெறுப்பா இருக்கிறேன். இருக்கேன், ஆ அவனால வெறுப்பா இருக்கேன். அவன் மேல, அவனால எப்படி வேணாலும் மேல சொல்லலாம். அவனால இங்கிலீஷ பொறுத்தவரை ரொம்ப சாலிடா ஒரு வார்த்தை இருக்கு. I ஐ am அம் ஃப்ரஸ்ட்ரேட்டட் அட் frustrated ஹிம் சார், about him. வெரி நைஸ் அட் அட் ஹிம். ஓகே அடுத்த வரும் பாருங்க, பின்னாடி இன்னொரு வார்த்தை தான் இதுக்கு ஈக்குவலா வரும் பாருங்க. எபோட் சொல்லலாம் பட் அட் தான் கரெக்டான வார்த்தை. இந்த okay பாருங்க, okay sir. வாவ். நெக்ஸ்ட் I am I'm curious serious to about it it. furious about the About concept. serious about it. ரொம்ப பிடிக்குது furious about it. எனக்கு அது மேல ரொம்ப கோபம் வந்துருச்சு அந்த விஷயத்தினால. கிரேட்ஃபுல், I am grateful to கிரேட்ஃபுல்னா this என்ன, கிரேட்ஃபுல்னா என்ன? happy. ஓ ஓ Happy. சார் இல்லை, கிரேட்ஃபுல்னா ஒரு பெரிய ஒரு தேங்க்ஃபுல். அது அந்த கிரேட் இல்ல, இந்த கிரேட்ஃபுல் ஓகே ஓகே சார், தேங்க்ஃபுல். நான் தேங்க்ஃபுல். நல்ல இருக்கிறேன், ஓ தேங்க்ஃபுல். தேங்க்ஃபுல். அது ஒரு தேங்க்ஃபுல் வரும் கொஞ்ச I நேரத்தில். am grateful to this நோ, இந்திய மொழிகள்ல for this ஃபார், குட் ஃபார் ஜாப். திஸ், ஐ அம் கிரேட்ஃபுல் ஃபார் திஸ், I am hopeful for this. ஃபார் திஸ், ஃபார் வராது, ஹோப்ஃபுல் வராது, ஃபார் வராது. ஐ அம் ஹோப்ஃபுல் அட் திஸ் சார், On this, I am hopeful on this. இது இதுதான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. I am happy for this. I am happy on this. நான் I am இதுல happy ஹாப்பியா இருக்கேன். I am happy in this. in this வராது. to this sir, I'm no happy for this, I'm happy for this at this I sir, am about happy about this. sad வரப்போது, இந்த Okay. நேரத்தில் sad வரப்போது, hopeless. I am hopeless to it. I'm No. hopeless, No. I am I'm hopeless hopeless for for it. it sir. No. பாரு ஹோப்லெஸ் ஒண்ணுமே தெரியாது. இதுல I am hopeless. டூ லெட்டர்ஸ், I am hopeless to it. I am hopeless at it. At it. I am hopeless at it. ஒண்ணுமே எனக்கு தெரியாது இதுல. குட், I am பேட், hopeless. எக்ஸலன்ட், எவ்வளவு வார்த்தை பர்ஃபெக்ட் வந்து. ஐ எம் இன்ட்ரெஸ்டட், ஒரு I am கனிஷ்கா interested 59 in சரி, that. இன் தட், In that. இன் தட் Super. Super. I am involved in this. இன்வால்வ்ட், Super. I am இன் interested. I am இன்வால்வ்ட் இன் திஸ், involved. I am experienced. I am instead of that. of that, I am instant of that. வலியுறுத்துகிறேன், அதை நான் வலியுறுத்துகிறேன், வலியுறுத்துகிறேன். I am instead for that. Insist for that. Insistent. Oh, sorry. I'm insistent for that, sir. No, about that. இன்சிஸ்டுக்கு தான் வரும், இன்சிஸ்டன்ட்டுக்கு தான் வரும். I'm டிபெண்ட் instant from from that, that. sir. From பாருங்க, that. டிபெண்ட்டுக்கு தான் வரும், டிபெண்ட்டுக்கு தான் வரும், இன்சிஸ்டுக்கு தான் வரும், இன்சிஸ்டன்ட்டுக்கு தான் On வரும். that. யா, நாலுத்துக்குமே அதான். அது மீனிங்கே பாருங்க, இன்சிஸ்ட் பண்றேன், டிபெண்ட் பண்றேன், கன்சிஸ்ட், எப்படி வந்து பாருங்க, எல்லாத்துக்கும் ஆன். I நவ am 62 keen. கனிஷ்கா. I am keen. I am keen at doing. நோ, கீழ் வந்தாலே இதான் வரும். Keen na perfect. Dana sir. Illa sharp sir. Eager. I'm Correct. keen for doing, sir. Eager ku far, keen ku enna? Keen of doing. Keen, two letters. I'm keen. I'm keen in doing. Keen. I'm keen at doing, sir. எப்பயுமே On பாருங்க, doing. நோட் பண்ணிக்கோங்க. கீனான், சார் கீனான். கீன் மீனிங் என்ன சார், கீன் மீன்ஸ் இல்ல, இங்க நான் ரொம்ப ரொம்ப நான் ரொம்ப குறியா இருக்கேன்னு சொல்லுவாங்க தமிழ்ல, குறியா இருக்கேன். ஃப்ரீயா இருக்கிற. ஓகே ஓகே நான் சார், குறியா இருக்கேன், அவனுக்கு வேணும், அவனுக்கு கட்டாயமா அது வேணுங்கிறது தான், டெஸ்பரேட் மாதிரி தான். ஆனா கீன் வந்து ரொம்ப கூர்மையா பாக்குறது, அது வேணுங்கிறது முடிவு பண்ணிக்கிறது. ஐ எம் நோன் ராமன், I am known.
அபவுட் தட் நோ அபவுட் தட் நோ ஐ எம் நோன் எனக்கு அது தெரியும் நான் அதுக்கு பேர் போனவன் ஐ எம் நோன் ஐ எம் நோன் ஐ எம் ஃபேமஸ் ஃபார் தட் ஐ எம் நோன் ஃபார் தட் நோன் நோன் ஃபார் தட் எஸ் சார் ஐ எம் நோன் ஃபார் தட் ஐ எம் ஃபேமஸ் ஃபார் தட் நான் அதுக்கு பேர் போனவன் என்கிட்டயே சொல்றியா மீனுக்கே நீச்சல் கற்றுக் கொடுக்குறீங்களா அப்படிமாங்கிறது அது ஐ எம் நோன் ஃபார் தட் எனக்கு தெரியும் அப்படின்னு இல்லை நான் தெரியப்படுகிறேன் நான் அறியப்படுகிறேன் அப்போ பேசு வயசு எனக்கு தெரியும்ல என்ன எல்லாருக்கும் இதை வச்சு தான் தெரியும் ரைட் நான் அதுல ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி ஃபேமஸ் ஐ நாட் ஃபேமஸ் ஃபார் தட் டென்னிஸ் பும்ரா ஆக்சுவலி பும்ரா தெரியும் ஃபாஸ்ட் பவுலர் அவர் தான் பும்ரா உலகத்திலே லீடிங் ஃபாஸ்ட் பவுலர் எஸ் சார் ஆக்சுவலி பெஸ்ட் பவுலர் சார் ஆக்சுவலி ரைட் டேஞ்சர் ஃபாஸ்ட் பவுலர் ஐ எம் அப்ப மேட் ஆன் ஹிம் ஓ ஐ மேட்னா மேட் அட் ஹிம் சார் அட் ஹிம் அமெரிக்கன் சென்ட் ஐ எம் ஆங்கிரி அட் ஹிம் யூகேல சொல்லுவாங்க அமெரிக்கனைஸ்ட் வெர்ஷன் மேட் அட் ஹிம் அவன் மேல கோபமா இருக்கேன் கேர்ஃபுல் கனிஷ்கா தப்பு பண்ண கூடாது இதுல எல்லாம் ஓகே மேட் அட் ஹிம் ஐ எம் மேரிட் டு ஹர் வெரி குட் ஐ எம் வெரி குட் மேரிட் டு ஹர் வித்து போடுவாங்க வித்து போட்ட கூடாது ஐ வெரி எம் நர்வஸ் டு ஆஷ் இட் ஐ எம் நர்வஸ் டு இட் நோ முன்னாடியே சொல்லியிருக்கேன் நான் கனெக்ட் பண்ணுங்க கனெக்ட் பண்ணுங்க ஐ எம் நர்வஸ் ஆஃப் இட் நோ ஐ எம் நர்வஸ் அபவுட் இட் சார் அபவுட் இட் அபவுட் இட் இது மாதிரி வரும்போது அபவுட் இட் கன்சர்ன்ட் அதை பத்தி கன்சர்ன்ட் நர்வஸ் ஆன்சியஸ் ஒரீடு எவ்வளவு வார்த்தை வரும்போது பாருங்க This is about it. ஐ எம் நாட் ரியஸ் ஓ அப்ப இந்த வார்த்தை நீங்க படிக்கவே இல்லை இதுக்கு முன்னாடி I லைஃப் am notorious. Notorious ஐ எம் that நோட்டோரியஸ் that I இழிவான இழிவான ஃபேமஸ் இழிவான சார் ஃபேமஸ்னா பிரசித்தி பெற்றல புகழ் வாய்ந்த Yes sir. புதிய ஆப்போசிட் இழிவான நோட்டோரியஸ் நோட்டோரியஸ் ஓகே பெரிய கிரிமினல் நோட்டோரியஸ் வாங்க பெரிய கிரிமினல் ஐ எம் நோட்டோரியஸ் அபவுட் தட் ஓ ஃபேமஸ் நோன் பாப்புலர் I am notorious in that, sir. நோ ஃபேமஸ் என்ன வருதோ அதான் வருவாங்க இது ஆப்போசிட் அவ்வளவுதான் ஐ எம் ஃபேமஸ் ஃபேமஸ் நோட்ஸ் notorious for that. I am notorious for that. அட் ஐ எம் ஃபேமஸ் அட் நோ கனிஷ்கா உங்க நோட்ஸ் எடுங்க ஃபேமஸ் ஆல்ரெடி இருக்குது ஓ இன்னைக்கு ஆன் ஆன் தட் ஐ எம் நோட்டோரியஸ் ஆன் தட் ராமன் கேட்ட சொல்லிட்டாரு ஆனா நோட்ஸ் எடுக்க சொன்னீங்கன்னா அவங்க எழுதியிருக்காங்க ஆமா சார் ஆன் ஃபேமஸ்ல ஆன்ல ஃபேமஸ்ல ஃபார் போடலாமா பார்க்கலாமா இங்க பார்க்கலாம் இருங்க இருங்க ஸ்க்ரீன்ல நம்ம இப்ப தானே ஃபில் பண்ணோம் ஓ ஃபார் ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி செவன் ஃபார் ஃபேமஸ் ஃபார் ஏன் மாற்றி எழுதிட்டீங்களா இல்ல இல்ல சார் நீங்க ஃபார் கரெக்டா தான் சார் எழுதியிருக்கேன் ஓகே நோட்டோரியஸ்க்கும் ஃபார் தான் ஃபேமஸுக்கும் ஃபார் தான் பாப்புலருக்கும் ஃபார் தான் நோனுக்கும் ஃபார் தான் நீங்க இதை கத்துக்கிறதுனால எவ்வளோ இது உங்களுக்கு அந்த குரூப் வேர்ட்ஸ் எப்படி தெரியுது பாருங்க ரொம்ப ராமன் 68 I am open. I am open on that. நோ I am open for that, sir. நோ ஐ எம் ஓபன் அட் தட் ஆர் யூ ஓபன் டேஷ் டு தட் ஐ எம் ஓபன் டேஷ் டு About that. I am open for that, sir. I am open for ஐ எம் that. ஓபன் வித் தட் No, வித் Yes, sir. வார்த்தையை மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லா வார்த்தையும் சொல்றீங்க I am பாத்தீங்களா open in that. டூ லெட்டர்ஸ் இன் வராது உங்களால முடியும் சொல்லி ஓபன் ஆர் யூ ஓபன் டு டூ திஸ் ஆர் யூ ஓபன் டு டிஸ்கஸ் I am open to. I am open to that. I am open to that. 16 I am Kalishka. pleased. I am pleased. That's the result. முன்னாடி பார்த்துருக்கோம் உங்க நோட்ஸ் ரெஃபர் பண்ணுங்க உடனே அடிக்கலாம் ப்ளீஸ் ரெண்டு அர்த்தம் ஒரு அர்த்தம் தயவு செய்து இன்னொரு அர்த்தம் சந்தோஷம் டிலைட்டடுக்கு போட்டிருப்பீங்க பாருங்க அதே ஸ்டேட்மெண்ட் இருக்கும் டிலைட்டடு பேர் இந்த வார்த்தை அவ்வளவுதான் நோட்ஸ் with the result ப்ளீஸ் இதெல்லாம் நீங்க with the லெட்டர் result yes அபிஷியலா லெட்டர் எழுதுறப்ப கம்யூனிகேட் பண்றப்பெல்லாம் அழகா யூஸ் பண்ணலாம் நீங்க நோட்ஸ் எடுக்கணும் நோட்ஸ் எடுக்கணும் ஸ்லோ டவுன் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் நீங்க ரொம்ப நேரம் ஆகாது அந்த ரெண்டு வார்த்தையும் தானே போட போறீங்க இல்லையா அப்ஜெக்டிவ் காலம் ப்ரொபோசிஷன் காலம் நீங்க ஃபுல்லா கூட எழுத போறது இல்லை அதனால நோட்ஸ் எடுக்கிறது ரொம்ப முக்கியம் I am prone ப்ரோன் dash yes. உட்படுறது உட்படுறது புரியுதா உட்படுறதுன்னா தெரியுமா ராமன் உட்படுறது
சம்திங் உட்படுறது ஆட்படுறது. தப்பு எனக்கும் நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும், யானைக்கும் அடி சறுக்கும், எல்லாருக்குமே தப்பு. ப்ரோன் ஆட் எரர் சார். நோ, ப்ரோன் வந்துட்டாலே நோ, நீங்க ட்ரை பண்ணுங்க. ஐ அம் ப்ரோன் ஃபார் எரர் சார். இல்ல, நீங்க லிசனிங்கும் வேணும். ஐ அம் ப்ரோன் ஆன் எரர்ஸ். நோ, ஐ திங்க் அபௌட் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ் ஆர் ப்ரோன் டாஷ் எரர்ஸ். அதுல நானும் ஒரு ஆள். மனிதனாலே தவறு நினைக்கிறது இயல்பு. ஆர் வித் எரர் சார். டூ லெட்டர்ஸ். ஐ அம் ப்ரோன் டூ லெட்டர்ஸ். நாட் அட். இன் ஐ அம் ப்ரோன் டு எரர் சார். அப்பாடா, டூ ப்ரோன் டு எரர்ஸ். நீங்க இன்னமும் படிக்க வர்றப்ப, அந்த வார்த்தை வர்றப்ப அழகா அடுத்தது டூ வரும். பார்த்தோன்னே ஈஸியாக ரெகனைஸ் பண்ணுவீங்க, வா அப்படின்னு. அதனால தான் புத்தகம் படிக்கிறதும், நல்லா இங்கிலீஷ் பேசுறவங்களை கேட்கறதும், லிசன் பண்றதும் முக்கியம். எஸ் ராமன் 71. ஐ எம் ப்ரொடெக்டட் டு ஹர். நோ, ஐ ஆம் ப்ரொடெக்டட். நான் தென் காப்பாற்ற, ஐ எம் ப்ரொடெக்டட் நான் காப்பாற்ற ஃபார் ஃப்ரம் ஹர். ப்ரொடெக்ஷன் வந்தாலே ஃப்ரம் ஹர். ஃப்ரம் ஹர் ஐ எம் ப்ரொடெக்டட் ஃப்ரம் ஹர். கனிஷ்கா 72. I am present at the meeting. சூப்பர், எழுதிக்கிங்க எழுதிக்கிங்க. பிரசன்ட் அட் த மீட்டிங், சூப்பர். பிரசன்ட் அட் த கான்ஃபரன்ஸ். ஒரு சின்ன குரூப் மீட் பண்ணுச்சுன்னா ரைட், அதுக்கு வந்து ஒரு அசோசியேஷன் மீட்டிங், அட் த மீட்டிங், கான்ஃபரன்ஸ், அட் த கான்ஃபரன்ஸ், இது மாதிரி சின்ன குரூப் மீட் பண்ணுறப்பெல்லாம் அட்டுன்னு தான் போடணும். வெரி குட், வெரி குட், சூப்பர். கனிஷ்கா அகெய்ன் 73. I am proficient dash English. இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. At English. இல்ல, fluent வந்தது, proficient வந்தது. fluent, fluent I'm வந்து. fluent. Okay, I'm proficient in English. I'm proficient. அட்டு வரும், proficient fluency வந்து இது வரும். ஓவரால் இது பிடிக்கிறது. Prohibited. Now Raman 74. I am prohibited at that sir. Oh, prohibited வந்து இந்த from வார்த்தை. that. வா, From that. வெரி குட். I am prohibited from that. நோட் பண்ணிக்கிங்க, எழுதிக்கிங்க. எழுதுனா ஒர்த்து, எழுதுறது ஒர்த்து. ஏன்னா திருப்பி நீங்க ரிவைஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். I am proud of him. வா, I am proud of him. ப்ரௌடாக எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க. இது இது மாதிரி பின்னாடியும் சில வார்த்தை வரப்போகுது. ஆஃப் கனிஷ்கா 76. I am ready for that. சூப்பர். இதுக்கு ரெடி எல்லாத்துக்கும் ஃபார். தமிழ்ல புரியுது இல்லையா? எல்லாத்துக்கும் தமிழ்ல புரியுது இல்ல? எஸ் புரியலன்னா சார், நான் அதுக்கு தயாரா இருக்கேன். ஆ, அதுக்கு தயாரா இருக்கிறேன். எஸ் சூப்பர், சூப்பர். I am related to him. வா, ரிலேட்டட் வந்தாட்டு. நான் அவனோட சம்பந்தப்பட்டு இருக்கிறேன், நான் அவனுக்கு உறவுக்காரனாக இருக்கிறேன். நீங்க எப்படி வேணாலும் அதை மியூட் பண்ணிக்கலாம். கனிஷ்கா 78. I am removed. I am removed to it. நோ, ஆப்போசிட்ல வரும்ல. அதுக்கு நான் வந்து ஐ அம் ரிமூவ்ட் டு இட். நான் ஆப்போசிட்டா போயிடுது இல்ல? from it. அதுல இருந்து நான் நான் நீக்கப்பட்டிருக்கிறேன், அதுல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறேன். I am renowned. ரெனவுண்ட், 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 ரெனவுண்ட். Okay, ரெனவுண்ட், renowned. ரெனவுண்ட். I am renowned to that. நோ, ரெனவுண்ட்னா ஃபேமஸ் அர்த்தம். ஐ அம் ரெனவுண்ட் ஃபார் தட். பாப்புலர், ரெனவுண்ட், நோன், எல்லாம் ஒரே மீனிங் தான். renowned for that. Yeah, I am ஃபார் தட் சார். அதுக்கு பேர் போடும் ஃபார் தட். ஃபாதர் டைம் ரெனோல்ட் ஃபாதர். ரெனவுண்ட்னா ஃபேமஸ், பாப்புலர்னு தெரியணும். எல்லா வார்த்தையும் ஒண்ணா போட்டுங்க, இந்த நோட்ஸ் எடுத்துங்க. ரெனவுண்ட் இஸ் I am resistant. இது வந்து பாத்தீங்களா, ரெசிஸ்டன்ட், அலர்ஜி மாதிரி தான். கரெக்டா பாருங்க, வந்துடும் இந்த வார்த்தை, வந்துடும். அலர்ஜி மாதிரி தான். நான் எனக்கு அது ஒத்துக்காது. எனக்கு அது I am resistant about that, sir. ரெசிஸ்டன்ட், எனக்கு அது ஒத்துக்காது, எனக்கு அது ஒத்துக்காது, எனக்கு அது ஒத்துக்காது. I am resistant to that. வெரி குட், ஐ எம் அலர்ஜி டு தட். பாருங்க, நல்லா பாருங்க, நோட் பண்ணி அப்படியே அந்த குரூப்போட பக்கத்துலேயே எழுதிக்கிங்க.
பின்னாடி பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே ரிலேட் பண்ணுவோம். ஏன்னா நீங்கள் இன்னொரு வார்த்தையை ரிலேட் பண்ணீங்கன்னா ஞாபகம் வந்துடும் ஈஸியாக. ஓ வா அப்படி இல்லை, நோன்னா ரினோன்டுனாரு, ரினோன்னா ஃபேமஸ்னாரு, ஃபேமஸ்னா பாப்புலர்னாரு, இந்த பாப்புலர் ஆப்போசிட்டு நோட்டோரியஸ்னாரு, வா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே இதாக வரும். அப்போ பாருங்க, I am இதனால அது புரிஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, அதனால இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எஸ் சூப்பர், எஸ் ராமன், எனிவன், I am responsible responsible for that. for the act. For the act, sir. I am responsible for the act. சூப்பர் சூப்பர். இது மாதிரி ஒன்று ரெண்டு பின்னாடி இதே மாதிரி உணர்வுகளோட வரும், அந்த ஃபீலிங்கை கரெக்டாக பிடிக்கும், பிடிச்சிங்கன்னா வந்துடும். I am sad to eat. இல்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஹாப்பி வந்து சொல்லுமே, ஹாப்பி இப்ப சேட் வரும்னு சொல்லுமே. ஹாப்பி பாருங்க, நோட்ஸ் பாருங்க. Happy. ஐ அம் I சேட் am அட் இட். sad for it. I am sad for it. At it. நீங்க ஹாப்பியா பாருங்க கனிஷ்கா, நீங்க எழுதி இருக்கீங்க, நோட்ஸ் எழுதி இருக்கீங்க. அப்ப சொன்ன சேட் வரப்போகுதுன்னு சொன்னேன், அங்கேயே நோட் பண்ணிக்கலாம். அங்க அப்புறம் இங்க வந்து இது நோட் பண்ணி ஈஸியா நான் போச்சுக்கலாம். அவங்க எழுதுனாங்க, கனிஷ்கா எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் சேட் வரப்போகுதுன்னு சொன்னேன். I am happy in it. இல்ல இல்ல அது எழுதி தப்பா எழுதிட்டீங்களா? ஏன்னா இன்னெல்லாம் சொல்லி அடுத்தெல்லாம் சொன்னீங்க, இது கிடையாதுன்னு சொன்னேன். I am sad from it, sir. About I am sad about About it. it. I am sad about it. எழுதிருக்கீங்களா கனிஷ்கா ஹாப்பி அபவுட்? Ah, yes, sir. ஏன் அதை இப்போ கண்டுபிடிக்க முடியலையா? இப்போ தான் முடியுதா? என்னங்க நீங்க எழுதுறது எனக்கு தெரியும், ஞாபகம் இருக்குது. ஹாப்பி அபவுட் இட், சேட் அபவுட் இட். ஸ்லோவானாலும் பரவாயில்ல, ஸ்லோவானாலும் பரவாயில்ல, எழுதிக்கிங்க, கேட்டகரைஸ் பண்ணிக்கங்க, குரூப் பண்ணிக்கிங்க, ரொம்ப ஈஸியாக பண்ணி. இதனால அதை ஞாபகம் வச்சுக்கலாம், அதனால இதை ஞாபகம் வச்சுக்கலாம். Happy about it, sad about it. ஐ ஆம் I am சென்சிட்டிவ் டாஸ் sensitive. சூப்பர் வேர்டு, சூப்பர் வேர்டு பார்த்து பாருங்க. ஐ ஆம் சென்சிட்டிவ் டாஸ் சார், சென்சிட்டிவ்ங்கிறது அவ்வளோ அருமையான வார்த்தை. Sensitive in I'm that, sir. sensitive to that. To that. In உணர்வுகள், that, I am in உணர்வுகள் that. ரொம்ப உணர்வு பூர்வமா அணுகிற அந்த உணர்வு தான் சென்சிட்டிவ். ரொம்ப உணர்வு பூர்வமா உணர்ச்சி வசப்படுவான் I அந்த am பார்த்து separated சொல்றீங்க. from them. வா ஐ எம் செப்பரேட்டட் ஃப்ரம் தம். I'm separated from ரிமூவ்ட் them. வந்து பாத்தீங்களா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதே குரூப்ல போட்டுங்க, அந்த குரூப்ல போட பாருங்க. ரிமூவ்ட், ரிமூவ்ட் செப்பரேட்டட் நச்சுன்னு வந்துச்சு பாருங்க. ரிமூவ்ட் செப்பரேட்டட் I am அழகா. serious about it, sir. I am serious about it. வாவ் ஐ ஆம் கன்சர்ன் பாருங்க, அபவுட் இட் ஒரிடு கன்சர்ன்ட் அப்படின்லாம் சொல்றப்ப சீரியஸும் அந்த மாதிரி ஒரு சீரியஸான ஒரு இது. I am shocked. I am shocked at his words. I am shocked from his word. Shocked at his word. By his words. நல்லா யோசிச்சு பாருங்க, பை வரலாம் அந்த இடத்துல. ஏன்னா பேசிவ் வாய்ஸ் கூட கன்வெர்ட் பண்ணலாம். அது இது இது வந்து ஓகே சார். வெர்பா இருக்குடா. ஏன்னா சார் நீங்க வி ரெண்டுமே டாக்டர் பண்ணுங்க. அட்டு வந்து நல்ல வார்த்தை, இது ஆக்டிவ் வாய்ஸ்னா. அட் ஹிஸ் வேர்ட். ஆனா பேசிவ் வாய்ஸ்னா பை. கனிஷ்கா இது புரியுதா பாருங்க, இது ஆக்டிவ் வாய்ஸ்னா அட்டு, ஆக்டிவ் வாய்ஸ்னா ஆம் தான் மெயின் வெர்ப், இது வந்து அப்ஜெக்டிவ். அப்ப அட்டு போட்டுடலாம். டெக்னிக்கலா இந்த சார்ட்ல அது அட்டு தான் வரும். பேசிவ் வாய்ஸ் நான் சொல்லி இதை வந்து இது சப்போர்டிங் வெர்ப், இது மெயின் வெர்ப் மாத்திரன்னா ஸ்ட்ரக்சர் நம்பர் 13 பை வரும். கனிஷ்கா இது புரியுதா? புரியுது சார். வைஃபை ராமன் சாருக்கு புரியறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைச்சா, எனக்கு அவர் அந்த கிளாஸை மிஸ் பண்ணிட்டாரு. சப்போர்டிங் எஸ் சார். நம்பர் 13 ஸ்ட்ரக்சர் நம்பர் 13. இது ஸ்ட்ரக்சர் நம்பர் 1னா அட்டு, ஸ்ட்ரக்சர் நம்பர் 13னாக்க பை, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளானது. சோ எஸ் சார் எஸ் சார். பை வந்துனாவே அது பேசிவ் வாய்ஸ்ல வரும் சார். ஆக்சுவலி எனக்கு தெரியுங்க, புரியுது. அப்ப பேசிவ் வாய்ஸ்ல வந்து பை வரும் சார். ஆக்சுவலி அந்த வீக்கிங் பர்பா போடணும், மெயின் பர்பா போடணும். அப்ப 13 நீங்க போடுறீங்கன்னா, ஆனா இது வந்து அட்ஜெக்டிவ் காலத்துல இருக்கு பாத்தீங்களா, அட்ஜெக்டிவ் தான் நம்ம எடுக்கிறோம். ஓகே சார். வேர்ப் நாளை செவ்வாய்க்கிழமை தான் எடுக்க போறோம். சார் அதான் சார் அந்த அட்ஜெக்டிவ் ப்ரொனவுன் நீங்க அந்த அஞ்சு வெர்ப் சொன்னீங்களா சார்ற, அந்த அஞ்சுமே சோ அதுக்கப்புறம் நீங்க ஆறு ஏழு அந்த ப்ரொனவுன் அட்ஜெக்டிவ் வேணுமோ அது அதெல்லாம் சார் ஏழு தான், சொல்லுங்க அது சார். அருமையா சொன்னாரு பாரு, பாருங்க ஏழு தான் அது. வா ஓ ஏழு ஏழு. ஓகே ஓகே சார். அந்த ஷாக், ஆறு ஏழு எட்டு தான் தெரியாது சார் என்னென்னு எது இப்போ அதான் வரும்னு. ஏழு தான் அது. இந்த காலமே ஏழு தான், இந்த எல்லாம் இந்த காலமே ஏழு தான். அந்த ஷாக்டு என்ன தெரியுங்களா, ஐ எம் ஷாக்டு பாசிவ் வாய்ஸ்ல பை போட்டீங்கன்னா வர்றது. கட் பண்ணிடலாமா பையை? இப்போ கட் பண்ணிடும். அந்த பை போட்டீங்கன்னா I am shocked at his வந்து words. V3 ல வந்துடும். கனிஷ்கா தெரியுதா ஷாக்? Yes sir, V3 ல வந்துருங்க.
சாக்தி ஷாக்ஸ் அந்த த்ரீ. ஆனா அட்டு போட்டாக்கா ஏழுல வரும், ஏழுல வரும். பார்க்கலாமா இப்ப குயிக்கா பாத்துருவோம். ஷாக் சாக்கடு சாக்கடு ரைட். அப்புறம் வர ஷாக் இருக்கு. இந்த ரெண்டாவது ஷாக்கிலும் மூணாவது ஷாக்கிலும் வேற ஷாக் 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 ஷாக்கிங் ஷாக்ஸ். அதுக்கப்புறம் ஷாக் ஷாக் ஷாக்கிங் ஷாக்ஸ். ஆறு நவுன் வந்து பெரிய ஷாக் ஆயிடுச்சு. பாப்பா பெரிய ஷாக் ஆயிடுச்சு. ஷாக் நான் ஷாக் வார்த்தையில ஷாக் ஷாக்கு ஆயிட்டேன், ஷாக் முடிஞ்சு போச்சுல சில அடிக்கடி வார்த்தை. ஷாக். எனக்கு ஷாக் அடிச்சிருச்சு. இங்க பாருங்க நம்பர் 7 ஷாக். இது வந்து அஜெக்டிவ் சார். இதுதான் அட்ஜெக்டிவ் நம்பர் 7 தான். நல்லா பாத்துங்க. ஷாக் ஷாக்டு பர்சன், இந்த அதிர்ச்சி அடைந்த, அதிர்ச்சி அடைந்த மனிதன். இங்க பாருங்க அதிர்ச்சி அடைகிறேன். இப்ப ஷாக் நம்ம இன்னொரு கிட்ட சொல்லும் போது இப்ப பாருங்க. ஒன் நான் தமிழ்ல சொல்றேன் உங்களுக்கு புரியும். டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் ஃபைவ் சார். சிக்ஸ் வந்து நவுன் சார். அவனோட பேச்சு செவன் கேட்டு வந்து நான் ரொம்ப அட்ஜெக்டிவ். ஷாக் ஆயிருக்கேன் அப்படின்னு தானே சார் சொல்லுவாங்க. ஷாக்கு நான் போடுறேன். நான் இங்கிலீஷ்ல ஒரு வாக்கியம் போட்டால் வந்துடும் உங்களுக்கு. சார் அது எயிட் வந்து என்ன சார் வருங்க? சிக்ஸ் செவன் எயிட் சிக்ஸ் வந்து போடுறேன். இது வந்து என்ன சார்? ஆக்சுவலி இது சிக்ஸ் வந்து நவுனு, இது அட்ஜெக்டிவ் செவன் வந்து, எயிட் வந்து என்ன சார்? Shockingly, I adverb. ஓ அட்வர்ப். என்ன குறிச்சோம்? இப்ப ஷாக்கிங்னா அதிர்ச்சி அடையத்தக்க வகையில், அதிர்ச்சி அடையத்தக்க. He told it shockingly. அதிர்ச்சி அடையத்தக்க வகையில் அவன் சொன்னான். அவ அதிர்ச்சி அடையத்தக்க வகையில் சொன்னான். இப்ப பாருங்க. I was shocked. நான் அதிர்ச்சி அடைந்தேன். நல்லா பாருங்க. நான் அதிர்ச்சி அடைந்தேன். இங்க பாருங்க. ஐ ஷாக், ஐ ஷாக்கிங். ஐ ஷாக்கிங்னா தமிழ்ல என்ன வருங்க? ஐ ராமன் அழகா சொல்ல அதிர்ச்சி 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 அடைகிறேன். வாக்கியமா அதிர்ச்சி சொல்லுங்க அடைகிறேன் புரிஞ்சுக்கணும். ஐ ஷாக்கிங்னா யாரு யாருக்கு என்ன பண்றான்? சார். ஐ ஷாக் ஹிம் சார். ஐ ஷாக்கிங், நான் அவனை அதிர்ச்சி அடைய செய்கிறேன். அதிர்ச்சி, நான் அவனை அதிர்ச்சி அடைய செய்கிறேன். அதிர்ச்சி அடைய செய்கிறேன். இப்ப சொல்றேன் பாருங்க, கர்சரை பாருங்க. அதிர்ச்சி அடைய செய்கிறேன், அதிர்ச்சி அடைய செய்தேன், செய்தேன் அதிர்ச்சி அடைய செய்து. செய்திருந்தேன் செய்து அதிர்ச்சி அடைய செய்து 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 முற்றுப்பட அதிர்ச்சி அடைய செய்ய, செய்து கொண்டு அதிர்ச்சி அடைய செய்து கொண்டு, செய்து அதிர்ச்சி கொண்டு அடைய செய்தான், செய்கிறான் செய்கிறான் அதிர்ச்சி செய்கிறான். அடைந்தான். அதிர்ச்சி நல்லா பாருங்க. அதிர்ச்சி ஓ அதிர்ச்சி அடைதல், அதிர்ச்சி அடைதல் அடைந்த அதிர்ச்சி பாருங்க. அதிர்ச்சி அடைந்த இங்க பாருங்க அதிர்ச்சி செவன்ல. அடைந்த அதிர்ச்சி ஷாக்டு அடைகின்ற நல்லா பாருங்க. அதிர்ச்சி அடைகின்ற, அடைந்த அதிர்ச்சி அடைந்த, அதிர்ச்சி அடையத்தக்க வகையில். வாவ், என்ன லாங்குவேஜ் பாத்தீங்களா? ஷாக்னு ஒரு வார்த்தையை வச்சுட்டு ஒரு 10 வார்த்தை வந்து நிக்கிது பாருங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மதர் டங்கோ, ஒரு திங்கிங் டங்கோ, உங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு லாங்குவேஜை ஒரு டூலா, ஒரு கருவியா, ஒரு கேடயமா யூஸ் பண்ணலாம். ஆனா ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணும். சார் ஐஷா எனக்கு ஒரு டவுட் சார். சார் எனக்கு ஒரு சின்ன டவுட் சார். சார் எஸ் நான் எப்படி இந்த ப்ரெடிக்ட் பண்றது? இந்த வந்து இந்த நவுனு அட்ஜெக்டிவ் அட்வெர்ப்னு எப்படி நான் ஃபைண்ட் ஓகே பண்றது சார், சார்? அருமையான கேள்வி, அருமையான கேள்வி. இங்க பாருங்க, சூப்பர் கொஸ்டின், சூப்பர் கொஸ்டின். இப்ப பாருங்க, சப்ஜெக்ட் இப்படி இருக்குன்னா வேர்ப் இங்க தான் உட்காருவோம். சப்ஜெக்ட் வேர்ப் பக்கத்து பக்கத்துலயே இருக்கும். இந்த சரி அட்ஜெக்டிவ் சார். இருக்குங்களா? இந்த அப்ஜெக்டிவ் எங்க உட்காருனா என்ன பத்தி சொல்றது? நான் எப்படி இருக்கேன்? ஆப்சென்ட் ஆயிருக்கேன். நான் எப்படி இருக்கேன்? அடிக்டட் ஆயிருக்கேன். நான் எப்படி இருக்கேன்? அஃபெக்டட் ஆயிருக்கேன். நான் எப்படி இருக்கேன்? அலர்ஜிக்கா இருக்கேன். நான் எப்படி இருக்கேன்? எனக்கு பிடிச்சிருக்கேன். எனக்கு எனக்கு தான் பயம், எனக்கு தான் அவமானம், நான் தான் ஒருங்கிணைச்சிருக்கேன். இது புரியுதா? இது புரியுதா? என்ன பத்தி சொல்றப்ப அப்ஜெக்டிவ். அப்ப எங்க வரும்? நல்லா பாருங்க, எங்க வரும்? சப்ஜெக்ட் வெர்ப் வந்த உடனே அப்ஜெக்டிவ் வரலாம், இல்லைன்னா இந்த சப்ஜெக்டுக்கு முன்னாடி வரும். இப்ப நம்ம பாத்தீங்களா, இது வந்ததுன்னா அப்ஜெக்டிவ். லொகேஷன், உங்க கொஸ்டனுக்கு பதில் வந்து இது எப்படி இருந்தா பொசிஷன். இங்கிலீஷை பொறுத்த வரலாம்
பொசிஷன் எங்கேயோ தானே. இப்ப பாருங்க ஐஷாக் எனக்கு சொல்லுங்க பாப்போம். இப்ப சொல்லுங்க கனிஷ்கா, நீங்க ரெண்டு பேர்ல யார் வேணாலும் சொல்லலாம். ஐஷாக்னு ஒண்ணு இருக்கு, நான் அதிர்ச்சி அடைந்தேன். இருங்க. ஐ பாக் எங்கேருந்து வருது? இங்கேயும் இருக்கு ஷாக்கு, இங்கேயும் இருக்கு ஷாக்கு. எதுல இருந்து வருது? நம்பர் போடலாமா? நம்பர் சார் ஆக்சுவலி அப்போ எனக்கு வந்து இது வந்து இருக்குன்னா பாத்தீங்கன்னா, எனக்கு அப்போ வந்து இப்போ வந்து சிக்ஸ் தான் சார் வருங்க. ஒன்னா நவுன் சார், நவுன் ஆறு சார், ஆறு. ஓ ஐஷா நான் ஓ சாரி, ஃபர்ஸ்ட் சார், ஃபர்ஸ்ட் சாரி, பாத்தீங்களா ஃபர்ஸ்ட். அந்த எஸ் பொசிஷன். சார், இப்ப பாருங்க நான் இப்ப மாத்திர ஜெட் வெர்ப் தான் வருது. ஓகே சார், இட்ஸ் ஐ எ காட் சிம்பிள் எ ப்ரெசென்ட் ஷாக் டென்ஸ். இப்ப சொல்ற பாருங்க. கனிஷ்கா இப்ப நம்பர் சொல்லுங்க, இந்த ஷாக் எங்கேந்து வருது? ஐ காட் எ ஷாக். ஐ காட் எ ஷாக் நம்பர் ஒன் ஓ ஐ காட் இட்ஸ் எ சிக்ஸ், ஷாக். நம்பர் சிக்ஸ். ஐ காட் அன் ஆப்பிள். ஒரு ஆப்பிள் என் கையில இருக்கு, எனக்கு ஈஸியா போயிடும் பாருங்க. ஓ ஆக்சுவலி சிக்ஸ் சார், இந்த வந்து இப்ப இந்த சாரி, நவுன் இந்த நவுன் வந்து வர்றப்ப வந்து பாத்தீங்கன்னா, இந்த பாஸ்ட் டென்ஸ் வந்து இல்ல யூஸ் ஐ பண்ணுவாங்க. ஹேவ் எ அதாவது ஷாக் இந்த இந்த T3, பிரசன்ட் அடிக்கலாம். ஐ காட் அ ஷாக். ஐ ஹேவ் எ ஷாக் னு சொல்றேன். ஐ என்டோர ஹேவ் அ ஷாக். அது இது வந்து சார், இது சிக்ஸ் தான் சார். அவ்வளவுதான். பாஸ்ட் பிரசன்ட்னு கிடையாது, வெர்புக்கு அப்புறம் ஆப்ஜெக்ட் வருது பாருங்க. ஆப்ஜெக்ட் வருது பாருங்க, வெர்புக்கு அப்புறம் வர்றது. ஓகே ஓகே சார, வெர்பு வந்ததுன்னா வெர்புக்கு அப்புறம் ஆப்ஜெக்டா வரும், வெர்புக்கு அப்புறம் அட்ஜெக்டிவ் கூட வரும். ஆனா ஓகே ஆப்ஜெக்ட் சார். பார்த்தாலே தெரிஞ்சது ஏ ஷாக் இப்படி தான் வரும். ஆர்டிகல் எல்லாம் போட்டு பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், பார்த்தாலே ஓகே சார், கண்டுபிடிச்சிடலாம், ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பார்க்கலாம் ஓகே சார. எனக்கு இந்த சிக்ஸ் எனக்கு செவன் எயிட் பாருங்க. தான் இங்க இருங்க கன்ஃபியூஸா இருக்கு இருங்க, சார். இங்க ஷாக்கிங் இருக்கு, இங்க ஷாக்கிங் இருக்கு, இங்க ஷாக்கிங் இருக்கு, ரைட். இப்ப எஸ் நான் சார், போடுறேன் ஐ ஆம் ஷாக்கிங். ஃபோர்த் ஒன் சார். சூப்பர் யா, இது சூப்பர் கண்டினியூஸ் டென்ஸ். யா, ப்ரெசென்ட் யா கண்டினியூஸ் டென்ஸ். சூப்பர். ஐ சா எ ஷாக்டு பர்சன். ஐ சாய் எ சாக்கர் பர்சன் ஒரு அப்படின்னா அதிர்ச்சி அடைந்த மனிதனை நான் பார்த்தேன். செவன் செவன். சூப்பரா சொல்றாரு பாருங்க, சூப்பரா பாரு. இப்ப இப்ப ஐ ஷாக்டு ஹிம் கரெக்டா சொல்லுவோம். சார் இது வந்து அப்படியே அடிக்கணும், இது அப்படியே பாஸ்ட் டென்ஸ் ராஜ். ஐ சாக்டு ஹிம், நம்பர் இட்ஸ் நம்பர் டூ சொல்லுங்க, சார், நம்பர் டூ சொல்லுங்க, டூ நம்பர் டூ டூ டூ. டூ. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல். இப்ப உங்களுக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்குதா? இப்ப ஆ பாருங்க கிடைக்குது சார். கரெக்டா அந்த ஃபேமிலி, இது வேர்ல்ட் ஃபேமிலிம்பாங்க, அந்த ஃபேமிலியை நீங்க கரெக்டா தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். ஓகே சார், தமிழ்ல நம்பர் சொல்லுங்க பாப்பா. செவன். நம்பர் செவன் ஓ ஓ செவன் ஐ ஹாவ் சாக்கர் ஆக்சுவலி. இது V3 ஆக்சுவலி, த்ரீ போட்டு கலக்கிட்டாரு. தமிழ்ல சொல்லுங்க எனக்கு, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். அதாவது இல்ல தமிழ்ல என்ன அந்த ஐ ஹாவ் சாக்கர் ஹிம் அப்படின்னா, நான் சாக்காய் இருந்தேன், நான் அவனை இங்க இப்படி சாக்காய் இப்படி இருந்தேன். ஐ ஷாக்ட் இங்க அவனா டெரிவ் பண்ணுங்க. நான் அவனை அதிர்ச்சி அடைய வைத்தேன். நான் அவனை அதிர்ச்சி அடைய வைத்திருந்தேன், இங்க அதிர்ச்சி பாருங்க அடைய ஐ ஷாக்ட் செய்திருந்தேன் போடலாமா? நான் அவனை அதிர்ச்சி அடைய செய்கிறேன். செய்கிறேன். கனிஷ்கா இங்க பாருங்க, நான் அதிர்ச்சி அடைய செய்கிறேன், நான் அதிர்ச்சி அடைய செய்தேன், செய்தேன் நான் செய்தேன் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறேன். செய்திருக்கிறேன் செய்திருக்கிறேன் செய்திருக்கேன். அவன் அதிர்ச்சி அடைய வச்சிருக்கப்பா, செய்திருக்கிறேன் செய்திருக்கிறேன் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறேன் வச்சிருக்கேன், அதிர்ச்சி அடைய வைக்கிறேன். பாருங்க அதிர்ச்சி அடைய வைக்கிறேன், அதிர்ச்சி அடைய வைத்தேன், அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறேன். இருக்கிறேன் நிறைய வாட்டி ஷாக் கொடுத்துருக்கேன் பேரண்ட்ஸுக்கு நானே. பாருங்க எப்படி வந்து வந்து வந்துச்சா வந்துருச்சா? நோ ஐ ஹாவ் அ ஷாக்கிங் நியூஸ். சார். இது வந்து இப்போ இது வந்து பாத்துக்கோ, பார்த்துட்டு சொல்லுங்க. எங்க சார், அது வந்து இது நம்பர் வந்து சார் இது செவன் சார். நாலா இது ஃபைவா இருக்குமா சார், இல்ல சிக்ஸா சார், ஆறா இருக்குமா சார் ஏழா? சிக்ஸா செவனா சார்? அது சிக்ஸ், அதாவது நவுனா இல்ல அட்ஜெக்டிவ் சார், என்னன்னு தெரியல சார். எவ்வளவு ஒண்ணுதான் சொல்லணும், ஒண்ணுதான் அப்போ இருக்கு. வந்து சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அட்ஜெக்டிவா தான் சார் இருக்குங்க. எக்ஸலன்ட் நியூஸோட பண்பு, அட்ஜெக்டிவ் சார் ஆக்சுவலி. சூப்பர். தேங்க் யூ சார், அட்ஜெக்டிவ். ஐ ஹாவ் ஷாக்கிங் நியூஸ், ஷாக்கிங் நவ நியூஸ். ஷாக்கிங் இஸ் பேட்.
யாராவது போய் அதிர்ச்சி அடைய வைக்கிறது வந்து அதிர்ச்சி அடைந்து செய்தல், அதிர்ச்சி அடைந்து செய்தல் வந்து தவறான ஒரு விஷயம், யாரையும் ஷாக் பண்ண கூடாது. ஃபோர் நீங்க இங்க உள்ளதை வச்சு சொல்லுங்க, ஃபோரா ரைட் சார், சிக்ஸ் ஆறா சார், இருக்கு. சிக்ஸ் சிக்ஸ் சார், நவுன் பியூட்டிஃபுல், ஷாக்கிங் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, சோ ஷாக்கிங் இஸ் பேட். அவ்வளவுதான் சப்ஜெக்ட்ல வந்திருக்கு, அடிச்சுட்டேன் லவுனு முடிஞ்சது. ஸோ இது வந்து ஷாக்குக்கு மட்டும் இல்ல, எல்லா முக்கியமான வேர்பையும் நீங்க அப்ளை பண்ணலாம். இது சொல்லல, இட்ஸ் ஒர்த் நோட்டிங், இதை கரெக்டா நோட் பண்ணணும். எனக்கு ஆடியோ கட் பண்றப்ப இதை பண்ணணும். நீங்க பாருங்க ஒரே மாதிரி இருக்கு. ஆங்கிலத்துல என்ன புதுமை பாத்தீங்களா, குறைச்ச வார்த்தை இருக்கிறதுனால அதே வார்த்தையை வெவ்வேறு பொசிஷன்ல வச்சு, பொசிஷன் வச்சு செஸ் மாதிரி, அதே காயின் தான், அதே இதுதான், அதே காய் தான், ஆனா வேற பொசிஷன், ஒரு பொசிஷன்ல இருக்கும்போது வேற மாதிரி மீனிங் வருது பாத்தீங்களா. எவ்வளோ சார் நீங்க அந்த இடம் அந்த தெளிவா புரிஞ்சுக்கிட்டா போதும். இட்ஸ் ரியலி ஒர்த் டூயிங் இட். வெரி குட் ஜாப், வெரி குட் ஜாப் தேர். நவ எஸ் சார் 87 கனிஷ்கா. ஐ எம் சில்லி டாஷ் இந்த மிஸ்டேக் ஐ எம் சில்லின்னு வந்தாலே இதான், சில்லின்னு வந்தாலே இந்த வார்த்தை தான். சில்லி அட் த மிஸ்டேக். இல்ல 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 இல்ல, இங்கிலீஷ் படம் எல்லாம் பார்க்கணும், நல்ல படம் எல்லாம் இருக்கு இங்கிலீஷ்ல. உங்களுக்கு சினிமா பிடிக்கும்னா ஜாலியா பார்க்கலாம் அந்த படம் எல்லாம். I'm இதுதான் silly to the mistake. இல்ல I'm silly for the mistake. இல்ல, டூ லெட்டர்ஸ். I'm On silly the at the mistake, mistake. sir. On the mistake. இல்ல, I'm silly at the mistake, sir. படத்துல சொல்லுவாங்க கேரக்டர்ஸ், இட் இஸ் சில்லி டாஷ் யூ, இட் இஸ் சில்லி டாஷ் யூ, It's silly to the mistake, no, sir. it is silly dash you to do this mistake, it is silly dash you to do this kind of thing. இவ்வளவு முட்டாள்தனமா பண்ணுவியா நீ, இவ்வளவு முட்டாள்தனமா பண்ணுவியா அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்து எத்தனை வாட்டி படத்துல கேட்கும். அது நீ முட்டாள அப்படி பண்றதுக்கு. Look at that, silly off. Note The it of down. the oh God. Silly. Silly வந்தாலே ஆஃப் தான் வரும். நீங்க அழகா வந்து கிட்ஸ் படம் நிறைய ஹாலிவுட் மூவிஸ் இருக்கும் இங்கிலீஷ்ல. Of silly off. யா ஹோம் அலோன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹோம் அலோன் படம்ல, ஹோம் அலோன், ஒரு கிட்டு வீட்லயே இருக்கும், அது வந்து அது வர்ற பிரச்சனையை சால்வ் பண்ற மாதிரி, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹோம் அலோன் Home எல்லா alone. லாங்குவேஜ், லாங்குவேஜோட எல்லா ஆஸ்பெக்டையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. ஹாரி பாட்டர் மாதிரி தான், ஹாரி பாட்டர் மாதிரி தான் இது. ஹாரி பாட்டரும் பார்க்கலாம், நத்திங் ராங், அதுலயும் சூப்பரான இதுதான். இட் ஐ எம் Okay, சிம்பிளர் sir. டாஷ் ஹிம். I'm similar dash. I'm similar from him. ஓ, ஃப்ரம்னா அவனை விட்டு விலகி போறது இல்ல, அவனை விட டிஃபரன்ஸ் இருந்தா தான் ஃப்ரம், சிமிலரா இருந்தா அவனை விட நான் கொஞ்சம் சிமிலரா இருப்பேன். ஆப்போசிட், ஃப்ரம்க்கு ஆப்போசிட் இல்ல, I'm similar at him. நோ ஃப்ரம்க்கு ஆப்போசிட் என்ன? I am similar to him, sir. யா ஃப்ரம் 1990 டு 2000 என்ன இது, அப்படியே ஆப்போசிட் சிமிலர் டு எழுதிக்கீங்க. I am கனிஷ்கா ஸ்கெப்டிக்கல், ஸ்கெப்டிக்கல்னா டவுட், டவுட்டா இருக்குது. about that. வெரி குட், எதுக்கீங்க நோட் பண்ணீங்க, ஸ்கெப்டிக்கல்னா டவுட்ஃபுல், ஓ, ஸ்கெப்டிக்கல்னா டவுட்ஃபுல் சார். டவுட்ஃபுல் I am எதுக்கீங்க. specialized. I am skilled. I am skilled to that work. நோ, ஐ அம் At ஸ்கில்டு that work. அட் தட், அதை பாருங்க அட் பர்ஃபெக்ட், தட் ஒர்க், ஐ அம் ஸ்கில்டுன்னு அழகா போட்டிருக்காங்க பாருங்க, அட் தட் ஸ்கில்டு, ஒர்க். பேட், பர்ஃபெக்ட், எக்ஸலண்ட், I'm எல்லாம் ஒரே மாதிரி வருது. specialized. மாதிரி ரொம்ப specialized. ஸ்பெஷலைஸ்ட்னா எப்பயுமே என்ன வரும் கணிஷ்கா, என்ன வருங்க? ஐ அம் ஸ்பெஷலைஸ்டு நான் இன் இன் இட் ஸ்பெஷலைஸ்ட் சார். ஒன் ஆஃப் த பாஸ்ட் கிளாஸஸ்ல பேசியிருக்கேன், அந்த கிளாஸுக்கு ராமன் வரல. ஓகே சார், ஐ அம் ஸ்பெஷலைஸ்ட் ஸ்பெஷலைஸ்டு. வந்தா இந்த வார்த்தை வரும். ஸ்பெஷலைஸ்ட் ஆஃப் இட். இல்ல முன்னாடி சொன்ன மாதிரி இருந்தது, கனிஷ்கா வாஸ் ஸ்பெல்லிங் த ரைட் திங்கிற மாதிரி தெரிஞ்சது. ஐ ஜஸ்ட் I'm ஓவர் specialized to it. டூ லெட்டர்ஸ் To டூ it. இட் சார், ஐ அம் ஸ்பெஷலைஸ்டு டூ இட். இல்ல இல்ல. Of it. நோ On it. நோ, மை I'm காட், specialized in it. இன் இட், வெரி குட், வெரி குட், இன் இட் இன்ட்ரெஸ்டட் இன், ஸ்பெஷலைஸ்ட் இன், இன்வால்வ்ட் ஐ அம் இன். ஸ்பெஷலைஸ்டு இன் இட். I'm struggling at it. Uh-oh. In it. Four letters. I am struggling with it. From it. Very good, very good, very good, very good. It. Oh, I'm struggling with it.
வித் இட். ஸ்ட்ரகிளிங் வித் இட். சார் ஃபார் இட்டும் போடலாமா சார் இதுக்கு? வராது வராது. ஸ்ட்ரகிளிங் ஃபார் இட் நோ. ஸ்ட்ரகிள் ஃபார்னா அது வேற, மீனிங் வேறயா? மீனிங் வேற, மீனிங் வேற. ஐ எம் ஓகே. ஸ்ட்ரகிளிங் வித் இட் தான் ஜெனரல். மீன் ஸ்ட்ரகிளிங் ஃபார் இட்னா ஆ அதுக்காக போராடுறேன்னு. ஐ எம் ஸ்ட்ரகிளிங்னா அதனோட போராடுறேன். ஸோ அந்த ஓகே. மீனிங் ஐ எம் வந்து ஸ்ட்ரகிளிங் ஃபார் த இங்கிலீஷ். எஸ் ஐ எம் ஸ்ட்ரகிள். சக்சஸ்ஃபுல் டேஷ் த ஜாப். ஐ எம் சக்சஸ்ஃபுல் டு த ஜாப் சார். அந்த வேலையில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கேன். இந்த வேலையில சக்சஸ்ஃபுல்லா இருந்தது இதுதாங்க. குட் பேடு தாங்க. அடுத்த ஜாப் அட் த வேற. ஜாப். ஓ ஐ எம் சக்சஸ்ஃபுல் அட் த இந்த ஜாப். ஜாப்னு சொல்லக்கூடாது. அடுத்த ஜாப் ஐ எம் அதோட அதோட சுப்பீரியர். தன்மையை பிடிக்காது. வெற்றி தோல்வி தன்மையை பிடிக்காது. அது ஈஸி. இது 94 ஐ ஈஸி. எம் சுப்பீரியர் டாஷ். ஐ எம் ஐ எம் சுப்பீரியர். சுப்பீரியர் அட் ஹிம் சார். ஐ எம் சுப்பீரியர் டு ஹிம். ஸோ இன்ஃபீரியர் சூப்பீரியர் எழுதிக்கிங்க. இப்போ சிமிலர் பார்க்க போறீங்க. ஐ சுப்பீரியர்னா எம் சிமிலர் டு ஹிம் பாத்தீங்களா. சிமிலர்னா ஒன்னா இருக்காது. என்னது சார்? சுப்பீரியர்னா மேல. சுப்பீரியர்னா அவனோட சூப்பீரியர் மேல இருக்க. சுப்பீரியர் மேலே இருக்கிற ஹையர் பொசிஷன் ஹையர் பொசிஷன். பெரிய இன்ஃபீரியர் பாஸ் இல்ல. அது சுப்பீரியர் போஸ்டிங் அப்படிமாங்க. பெரிய பொசிஷன் ஐம் இருக்கிறவங்க. ஷுவர் அபவுட் தட். சுப்பீரியர்னா ஒன்றும் இல்லை. சுப்பீரியர்னா மேலதிகாரி. இன்ஃபீரியர்னா கீழே வேலை பார்க்குறவங்க. சிமிலர்னா ஒரே இதில் இருக்கா. சுப்பீரியர் டுக்கும் சிமிலர் டுக்கும் இன்ஃபீரியர் டுக்கும் மூணுமே எடுக்கீங்க. மூணுக்குமே டூ தான். சுப்பீரியர் இன்ஃபீரியர் சிமிலர் பட் மூணு லெவலில் ஆப்ரேட் ஆகுது. ஐ எம் I'm ஷுர். sure about that. ஐம் ஷுர். I'm sure about that. சூப்பர். I'm so sure about that. பாருங்க நமக்கு தெரிஞ்ச விஷயம் அப்படியே உடனே வந்துருது பார்த்தீங்களா. ஸோ நமக்கு தெரிஞ்சோன்னு உடனே அடிச்சிடலாம் பாருங்க. வெரி குட். அதுதான் Yes, sir. எல்லாத்துக்கும் அப்படி வந்துடணும். அப்படி அந்த நிலைமைக்கு I'm வர்றப்ப sure உங்களுக்கு about மிஸ்டேக். that. கிரேட்ஃபுல் பாத்தீங்களா. I'm கிரேட்ஃபுல் thankful for that, sir. யா எழுதிக்கிங்க. கிரேட்ஃபுல் இருக்கு பாருங்க. கொஞ்ச I'm நேரம் thankful for that. ஐ எம் தேங்க்ஃபுல் ஃபார் தட். ஐ எம் கிரேட்ஃபுல் ஃபார் தட். அங்க போய் எழுதிக்கிங்க. கிரேட்ஃபுல்னு பாருங்க. நன்றி உடையனாக இருக்கிறேன். ஜிஆர்இஏடில ஜிஆர்இஏடி Father, அதே தான். தேங்க்ஃபுல் ஃபார் தட். I am terrible. இது இதே மாதிரி மீனிங்ல ஒன்று பார்த்துருக்கோம். அப்படியே கனெக்ட் பண்ணிக்கோங்க. I am terrible to I it, sir. am terrible of it. Of it. Oh, I am terrible of it. oh no. I am awful. Awful தான் terrible. Awful தான் terrible. Awful என்ன இருக்கீங்க பாருங்க. நோட்ஸ் நோட்ஸ் குயிக்கா Awful. பாத்துருக்கீங்க. Awful. Awful cancer போட்டிருக்கோம். ஆஃபுல் இல்ல. நீங்க தப்பா போட்டிருக்கீங்க. அப்ப ஆஃபுல் நான் என் ஸ்கிரீன்ல காட்டிட்டு வா. ஸ்கிரீன்ல காட்டிட்டு வா. லுக் அட் தட். Okay. ஸ்கிரீன்ல பாத்திட்டே இருங்க எங்க வருதுன்னு. அட்டு. ஓ நானும் தப்பா எழுதியிருக்கேன். தப்பா எழுதிட கூடாது. பாத்துக்கணும் பாத்துக்கணும் பாத்துக்கணும். ஆஃபுல் நான் வரும்னு சொன்னேன். இதே மாதிரி ஒண்ணு வரும்னு சொன்னேன். I am terrible at it. வெரி குட். அட்டி போட்டுருங்க. தப்பு தப்பு பண்ண கூடாது. மிஸ் பண்ண கூடாது. I am tired of it. பியூட்டிஃபுல். ஐ எம் டயர்ட் ஆஃப் இட். ஐ I எம் am ட்ரெயின்ட் trained இன் at தட் the ஒர்க் சார். அட்டு வராது. இன்னு தான் இன் தட் ப்ரொஃபிஷியன். ஒர்க். இன் தட் ஒர்க் I am சார். trained in. இன்னு தான் வரும். இன்னு தான் ஐ எம் ப்ரொஃபிஷியன். ட்ரெயின்ட் இன் தட் ஒர்க். அது போடுங்க. ஐ எம் ப்ரொஃபிஷியன்ட் இன் தட் ஒர்க். அங்கே ட்ரெயின்டு ப்ரொஃபிஷியன்ட்டு இன்னொரு வார்த்தை இருக்கும் பாருங்க. ஃப்ளூயன்ட் எல்லாமே இன்னு தான் வரும். சூப்பர். 100 பெரிய சாதனை பண்ணிட்டோம். 100. ஐ ஆம் அன்னவர். Unaware about that. இல்ல அவேர் பண்றது அன்னவர். அவேருக்கு என்ன போட்டீங்கன்னு பாருங்க. அப்படியே போட்டுருங்க. Aware of. அதே தான் இங்கே. I am unaware of. ஆல்ரைட். டேலண்டட் பெரிய விஷயம். டேலண்டட் I am talented in that. இன் தட். In that, I am டேலண்டட் ப்ரொஃபிஷியன்ட். talented in that. டேலண்டட் தான் ப்ரொஃபிஷியன்ட். ப்ரொஃபிஷியன்ட் தான் அந்த ஃப்ளூயன்ட். ஃப்ளூயன்ட் தான் ட்ரெயின்டு. Trained. நவ் கனிஷ்கா. ஐ எம் அன்சர்டன். ஈஸி ஈஸி ஈஸி. I am uncertain of that. ஆஃப் போடலாம் பட் அதை விட பெட்டர் வேர்டு ஒன்று சொல்ல பாருங்க. About that. அபவுட். அபவுட் தட். ஐ எம் அன்சர்டன் அபவுட் தட். ஆஃப் தட். வெரி குட். ஒன்று ஐ எம் வரும். ஒரிட் அபவுட் தட் சார். ஐ எம் ஒரிட் அபவுட் தட். சூப்பர். I am very. நான் எச்சரிக்கையாக I am இருக்கிறேன். wary about that. ஓஹோ For that. நோ. டூ லெட்டர்ஸ். ஐ எம் வெரி ஆஃப் தட். ஆஃப் தட். எப்பயுமே நம்ம வச்சுங்க. வேரிக்கு ஆஃப் தான் வரும்.
எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க. இது எகைன் நான் திருப்பி சொல்றது, நல்லா படிக்கணும், நல்ல புத்தகம், டெய்லி நியூஸ் பேப்பரு, டெய்லி நியூஸ் பேப்பர்லாம் வந்து அப்படியே கொட்டும் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் அவ்வளோ இருக்கும். உங்களுக்கு ஏதோ ஒன்று பிடிக்குது, எது பிடிக்குதோ ஆனால் படிச்சிடும். ஒரு 15 நிமிஷம் தியானம் பண்ற மாதிரி வேற எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் படிக்கிறதுக்காகவே வச்சுக்கணும். 1 மாசம் பண்ணுங்க, நீங்க சொல்லுங்க அது என்ன ரிசல்ட் வரும் பாருங்க. பயங்கர ரிசல்ட் வரும். வல்னரபிள், பலகீனமாக இருக்கிறேன், அந்த I am விஷயத்துல நான் பலகீனம். vulnerable about that. நோ, I am vulnerable for that. வல்னரபிள்ல I am vulnerable to that, sir. that two vulnerable க்கு என்ன two யூஸ் பண்ணுவாங்க? Vulnerable to that. I am used to it. Vulnerable. Beautiful. I am used to it. You said to it. Very good. I am upset on that. Yeah. I am I'm upset upset on that. I about போட்டாலும் தப்பு இல்ல. I am about போட்டாலும் தப்பு கிடையாது. தப்பு கிடையாது. Nothing. இது அமெரிக்கனைஸ்ட் வெர்ஷன். இது ஆன் யூஸ் பண்ணுவாங்க. பிரிட்டிஷ்ல வந்து upset on that. பழைய I'm about upset. யூஸ் பண்ணுவாங்க. I am unworthy அன்வர்த்தினா for என்னங்க? it, என்னங்க for it. கனிஷ்கா, அன்வர்த்தினா என்னங்க? ஒர்த்து இல்ல, ஒர்த் இல்லைன்னு அர்த்தங்க. நான் அதுக்கு லாய்க் இல்லைன்னு அர்த்தம். லாய்க் ஃபார் இட் இல்லை. ஓ, ஒர்த்தி ஒர்த்தி ஒர்த்திக்கு வர்றது தான் அன்வர்த்தி. மிஸ் பண்ணிட்டீங்களா? டூ லெட்டர்ஸ், டு இட் டூ லெட்டர்ஸ். ஐ அம் அன்வர்த்தி ஆன் இட், ஆஃப் ஆஃப் இட், ஆஃப் இட், ஆஃப் ஆஃப் இட், இட், ஆஃப் ஆஃப் அன்வர்த்தி. ஆஃப் எழுதிக்கிங்க. ஐ எம் அன்சூட்டபிள். சூட்டபிள் வர்றது தான் அது. பாக்குறேன், நோட்ஸ் எடுக்கிறீங்களா? சூட்டபிள், ஃபிட், எலிஜிபிள், அதோட ஆப்போசிட் அது. I am unsuitable ஃபார் திஸ், for that. ஃபார் தட் ஐ அம் அன்சூட்டபிள், ஃபார் தட் ஐ அம் அன்சூட்டபிள், ஃபார் தட் கேர்ஃபுல்லா சொல்லணும். I am unmoved அதனால of நான் it. கலங்கவே இல்லை. அதனால நான் I am கலங்க unmoved about it, sir. இல்ல. அதனால Of it. பை By பை it. இட் பை I am unfriendly. அன்ஃப்ரெண்ட்லி. ஃப்ரெண்ட்லிக்கு வர்றது அன்ஃப்ரெண்ட்லியும். நான் அவங்களோட ஃப்ரெண்ட் இல்ல. I am friendly dash to them, but I am unfriendly. அவங்களோட அப்படின்னா டு To தம். them, I am unfriendly to them. Friendly to them. Unfit. Unfit for that. Super, far better, very For nice. that. அதான் அன்சூட்டபிள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பாருங்க, அன்சூட்டபிள் அதே தான். அன்ஃபிட், Unfamiliar. அன்ஃபெமிலியர், ஃபெமிலியர் பண்றது அன்ஃபெமிலியர். எனக்கு அது பரிச்சயம் இல்லை, பரிச்சயம் இல்லை எனக்கு. Do it. ஓ ஓ, At it. ஐ எம் ஃபெமிலியர் போடுங்க. எனக்கு பரிச்சயம் இருக்குன்னு சொல்லுங்க கனிஷ்கா. அப்ப என்ன வார்த்தை வரும்? அதே வார்த்தை தான் இங்கே வரும். த்ரீ லெட்டர்ஸ். For it. Yeah, unfamiliar with For it, I am unfamiliar. sorry, With four letters four for letter with, oh, unfamiliar with it. Time இருக்கு. 15 I am minutes. uncomfortable. Yeah, uncomfortable தான், comfortable தான். I am comfortable dash it, Kanishka. I am comfortable dash it. Uncomfortable with it. I am uncomfortable with that. அவ்வளவுதான், ரெண்டுத்துக்கும் வச்சுதான். I am uncomfortable with that. I am uncertain நம்ம about it. அன்சர்டன் அபவுட் இட் தான் அது. சர்டன் பட் மெரி அபவுட் இட். அன்அட்டாச்ச்ட். I am unattached பார்த்த முன்னாடி பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு. ஃப்ரம் இட், from it. I am unaffected ஃப்ரம் இட் போடலாம். from it. யோசிச்சு பாருங்க, இந்த வேர்ப் வந்து பையிட் என்ன, பாசிவ் வாய்ஸ்ல பையிட்னு வந்துடும். ஓகே, வெரி குட். ஐ எம் சிம்பத்தட்டிக் டேஷ். அவன் மேல எனக்கு வந்து கருணை இருக்கிறது. டு ஹிம் ஐ எம் சிம்பத்தட்டிக் ஃபார் ஹிம் சார், ஃபார் ஹிம், அந்த ஃபார் ஹிம் ஐ எம் தமிழோட சிம்பத்தட்டிக் இன்ஃபுளுன்ஸ். ஃபார் ஹிம். ஐ எம் சஸ்பீஷியஸ் டேஷ், அவன் மேல எனக்கு சந்தேகம் இருக்குது. I'm அபவுட் ஹர் suspicious சார், ஐ எம் சஸ்பீஷியஸ் அபவுட் ஹர். about her. நோ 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 நோ, எனக்கு அவ மேல டூ. I'm அது அந்த suspicious. மேடை வச்சு சொல்லக்கூடாது. சஸ்பீஷியஸ் இங்கிலீஷ்லயே ஆஃப் ஹர் சார், எப்பயுமே சப்ஸ்டிஷன் தான். ஆஃப், ஐ எம் சஸ்பீஷியஸ் ஆஃப் ஹர். ஸ்கெப்டிக்கல், ஸ்கெப்டிக்கல்னு ஒரு வார்த்தை, இந்த ஆஃப் போட்டு பாருங்க. ஸ்கெப்டிக்கல் தான் சஸ்பீஷியஸ்.
I am surprised. I'm surprised. Okay. I'm surprised to him, sir. அவனால நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஃப்ரம் ஹிம் தானே சார்? இது அப்படி ஃப்ரம் வித் வராது. ஹிம், ஐ அம் சர்ப்ரைஸ்ட் வித் ஹிம். ஆக்டிவ் வாய்ஸ்ல அட்டை ஐ அம் நாட் சர்ப்ரைஸ் ஹிம். சொல்லிக்கலாம். பாசிவ் வாய்ஸ்ல ஒரே அடி அடிக்கலாம். ஐ அம் சர்ப்ரைஸ்ட் பை ஹிம், ஹி சர்ப்ரைஸ்ட் மீ, ஹி சர்ப்ரைசஸ் மீ. நீங்க அட் பை போட்டுக்கலாம். ஆக்டிவ் வாய்ஸ்ல அட்டு, பாசிவ் வாய்ஸ்ல பை. நம்ம அடுத்த கிளாஸ்ல அது இன்னும் விளக்குவோம். ஐ அம் ஸ்டன்ட். I am stunned. இன் இட் சார், ஐ அம் ஸ்டன்ட் இன் இட். எப்படி இன்னிட்டு வரும்? I'm stunned at it. ஐ அம் ஸ்டன்ட் அட் இட். பார்த்தோன்னே இதாயிடுச்சு. அட் இட், ஐ அம் ஸ்டன்ட் அட் இட், அட் இட், ஐ அம் அட் ஸ்டன்ட் பை ஒன்னு. இட். ஓ, அப்படி ஏதாவது போடுங்க. ஸ்டன்னுன்னா ஒரு மாதிரி அதிர்ச்சி, ஸ்டன் ஆயிட்டேன்னா அதிர்ச்சி அடைஞ்சது. பண்ணாயி, ஷாக் ஆன அதிர்ச்சி, மாதிரி. ஷாக்கு தான் ஸ்டன். I'm slow to it. ஓ, I'm அதுல slow at slow. நான் ரொம்ப அட்டிட் அதுல நான் பாருங்க. ரொம்ப ஸ்லோ slow. அட்டிட் At it. தான். At it. ஓ, ஐ அம் ஸ்டன் அட் அடுத்தது இட், ஐ அம் ஸ்லோ அட் இட. ரொம்ப ஸ்டன் முக்கியம். அட் இட், ஐ அம் ஸ்லோ அட் I இட். am divide. டிவைட்னா சூன்யம். எனக்கு அதை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அண்ட் டிவைட் அபவுட் இட் சார். இல்ல, டிவைட்னு வந்தாலே ஆஃப், ஆஃப், ஆஃப் ஆஃப், டிவைட் ஆஃப் இட். வாய்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? வாய்டு, வாய்டுன்னா ஒண்ணும் இல்லாம இருக்குது. டிவைட், I am accompanied. இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. Okay. அக்கம்பனி தலை, இந்த வார்த்தை தான். I அவனோட am கூட, accompanied அவனோட about கூட him. போறேன், அவனோட கூட போறேன். From him. இன்னும் எப்பயுமே கூட போ, வித் ஹிம், வித் ஹிம், வித் ஹிம், வித் ஹிம், பை by ஹிம் him. சார். எப்பயுமே பை, அசோசியேட் தான் வித். அக்காம்பனேட்டி பையனா கூட போறது, கூட போறது. எழுதிக்கோங்க. Accomplish. இது கொஞ்சம் கஷ்டமானது தான். டூ லெட்டர்ஸ் இருந்தாலும் நீங்க முன்னாடி தெரியலன்னா ஐ அக்கம்ப்ளிஷ் இன் தட். அதுல நான் சாதிச்சவன், அந்த விஷயத்துல நான் சாதிச்சேன். In that, I accomplished in that. I am accountable for that. சூப்பர், அக்கௌண்டபிள் தான் ரெஸ்பான்சிபிள் போட்டுங்க. For that. அக்கௌண்டபிள் தான் ரெஸ்பான்சிபிள் போட்டிருப்பீங்க. ரெஸ்பான்சிபிள்னு பாத்தீங்களா கணிஷ்கா முன்னாடி? Yes, sir. அந்த ரெஸ்பான்சிபிள் தான் அக்கௌண்டபிள். சோ அதையும் நீ கேட்டகரைஸ் பண்ணிக்கலாம். Okay, I am அக்கட்டம்ட் பல, எனக்கு அது பழக்கப்பட்டுடுச்சு. accustomed. அக்கௌண்டபிள் ஃபார் தட், எப்படி சார் ப்ரொனவுன்ஸ் அக்கௌண்டபிள் ஃபார் பண்ணணும்? தட். அக்கஸ்டம்ட், அத எது எது சொல்றீங்க? அக்கஸ்டம்ட், கஷ்டம் தான் அக்கஸ்டம்ட். அக்கஸ்டம். அக்கு கஷ்டம் கூட்டிக்கிங்க. அக்கஸ்டம் கஸ்டம்ட் அக்கமிஸ்ட், கஸ்டம்னு அக்கஸ்டம். பழக்கமாகிறது. I am accustomed to for it. ஓ, ஏதோ சொல்ல நீங்களே பக்காவா சொன்னீங்களே. Do ஏன் it. வச்சு ஏ Do அது it. வந்துருச்சு. அகம்ஸ் டு I இட், am நான் accomplished. அதுக்கு பழக்கப்பட்டிருக்கேன், அதுக்கு நான் அக்கஸ்டம்ட். பழக்கப்பட்டிருக்கேன், நான் அதுக்கு பழக்கப்பட்டிருக்கேன். தமிழை உள்வாங்கிக்கணும், மதத்தை உள்வாங்கிக்கணும். அகம்ஸ் இப்ப I பாருங்க, am amazed. கம்ப்ளீட் டு இட். பாருங்க. ஆக்டிவ் வாய்ஸ், ஆக்டிவ் வாய்ஸ். ஐ எம் ஸ்டடி, ஐ எம் At அமேஸ்ட் it, பை I இட். am amazed at it by it. பை இட், இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ் கரெக்டா பாத்துக்கணும். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம வேர்ப் பண்றப்ப அதை பண்ணிடலாம். I am annoyed at it. To it. I am annoyed to it. நல்லா பாருங்க. I am annoyed for it, sir. With With it. it. Ooh. அவன் அவனோட தொல்லையா போச்சுப்பா. அவனோட எனக்கு தொல்லையாவே போச்சுப்பா. It. I am anxious. ஆன்சியஸ், ஆன்சியஸ் இது சொன்னதுதான். ஒரியில, Anxious. I am ஒரியில, ஆன்சியஸ் anxious. இதெல்லாம் Anxious. சொன்னதுதான். நர்வஸ், I am anxious with it. ஓ, நான் முன்னாடியே சொன்னேன். இது I ஒரு am கேட்டகரி anxious of it, sir. இல்ல, முன்னாடி ஒரு கேட்டகரியில About சொன்னேன். it. ஒரியில I இருந்து am ஆரம்பிச்சு. anxious about it. Anxious about it. I am approximate. Appropriated for that, sir. Appropriate, approximate, appropriate, பொருத்தமானவன். Appropriated for that. அதுக்கு Appropriate. நான் பொருந்தமான. To that. For that, I am appropriated for that. ஐயோ, appropriate ராமன், appropriate னு சொல்லக்கூடாது. Appropriate, appropriate. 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 I am I'm suitable தான் careful. கனிஷ்கா. Appropriate. கனிஷ்கா, அந்த சூட்டபிள், ஃபிட், Appropriate. எலிஜிபிள், இதுதான் அப்ரோப்ரியேட். அதுக்கும் அதே தான் வரும், அவ்வளவுதான். அதெல்லாம் ஒரே கிடைக்குது. Eligible, suitable, Fit, fit, இதெல்லாம் eligible. அதுதானே சார்? இது எல்லாமே அப்ரோப்ரியேட் தாங்க. ஃபிட், Suitable for. Appropriate for. இது Eligible for. எல்லாமே பார்க்க வரும். I'm careful about it. பியூட்டிஃபுல், I'm careful about it. ஒத்து போறது, கம்பேட்டிபிள், ஒத்து போறது. இதெல்லாம் சூப்பரான வார்த்தை. 133 மிஸ் பண்ணாம. I am compatible.
எனக்கு அது கூட கனெக்ஷன் கனெக்ட் அதோட ஆயிருக்கு. ஒத்து போகுது, அதோட எனக்கு நல்லா ஒத்து போகுது. இன் இட் ஓ, ஃபோர் லெட்டர்ஸ். வித் இட் சூப்பர் சூப்பர் ஐ எம் கம்ஃபர்டபிள் வித் இட். சூப்பர். கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம், நம்ம ஈஸியாக கடந்து விடலாம். எவ்வளோ இருக்கு? ஈஸியாக முடிச்சிடலாம். ஐ எம் டிஸ்டன்ட் அங்கே டிஸ்டன்ட் போட்டிங் பார்த்தீங்களா, டிஸ்டன்ட் டிஸ்டன்ட்னு. ஸோ அவனை விட நான் டு ஹிம் வேறுபட்டவன், ஐ எம் அவனிடமிருந்து நான் டிஸ்டன்ட் வேறுபட்டவன், அவனிடமிருந்து நான் அட் ஹிம் வேறுபட்டவன். சொல்லுங்க அட் ஹிம் ப்ரோ. அவனிடமிருந்து நான் ஆஃப் வேறுபட்டவன், ஹிம் ஆஃப் ஹிம் ஐ எம் டிஸ்டன்ட் ஆஃப் அவனிடமிருந்து நான் வேறுபட்டவன். ஃப்ரம் ஹிம் பியூட்டிஃபுல் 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 டிஸ்டன்ட் ஃப்ரம் ஹிம். சூப்பர் சூப்பர். எழுதிக்கணும், விட்டுருந்தா ஐ எம் எழுதிக்கணும். ட்ரான் டு ஹர் அவளால் நான் ஈர்க்கப்படுகிறேன், அவளால் நான் அண்ட் ட்ரான் ஈர்க்கப்படுகிறேன். அபவுட் ஃபார் ஹர் ஹர் ஓ ஓ ஓ ஓ ட்ரான் அண்ட் ட்ரான் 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 ஃபார் ஹர் சார். ட்ரான் ஃபார் ஹர் சாரி வராது, வித் ஹர் வித்துக்கார் வராது. ஆஃப் ஹர் அட் அட்கர் ஐ அம் ட்ரான் அட்கர் சார். அட்டி வராது, வராது. டூ லெட்டர்ஸ் ஆனா ஆஃப் நோ இன்ஹர் ஐ லாஜிக்கா அம் ட்ரான் கொண்டு இன்ஹர் சார். டூ லெட்டர்ஸ் ட்ரை பண்ணுங்க, பண்ண முடியும் ஆன் ஹர் வராது. இன்ஹர் சார் இன்ஹர் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு டூ சூப்பர் ஹர் ட்ரான் டூ ஹர் டுகர் எழுதிக்கிங்க. ட்ரான் ட்ரான் டு ஹர் டுகர் ட்ரான் டுகர் டூ வேர்ட்ஸ்ன்னு போடுவாங்க யூகேல, யூஎஸ்ல வந்து டூலேயே கட் பண்ணுவாங்க. ஐ எம் ட்ரான் டூ ஓ வேர்ட்ஸ், டூ வேர்ட்ஸும் ப்ரிபோசிஷன் தான், நீங்க அதை வந்து மென்ஷன் பண்ணலாம். டூ வேர்ட்ஸும் ப்ரிபோசிஷன் தான், ஆனால் டூ தான் அமெரிக்கனைஸ்டு வந்து கட் பண்ணியிருப்பாங்க. நிறைய கலருக்கு ஓ கட் பண்ணுவாங்க, நிறைய லெட்டர்ஸ் கட் பண்ணுவாங்க, நிறைய. சூப்பரா இருக்கு பாருங்க, இது நல்லது. கனிஷ்கா 136 I am ஐ எம் என்தூசியாஸ்டிக் enthusiastic about it. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் அபவுட் இட் ஐ எம் என்தூசியாஸ்டிக் அபவுட் இட். நான் அதிலிருந்து விலக்களிக்கப்படுகிறேன். அருமை பாருங்க, 137 பாருங்க, 137 அருமை. From it. பியூட்டிஃபுல் ஐ எம் எக்ஸப்ட் ஃப்ரம் இட் ஐ எம் எழுதிக்கிங்க, மிஸ் பண்ண வேணாம், அதெல்லாம் மிஸ் பண்ண வேணாம். எக்ஸாம் டயத்துல ஏதாவது ஒன்று ஸ்லிப் ஆயிடும், கரெக்டா தெரிஞ்சு வச்சுக்கணும். அவர் அன்னைக்கு சொன்னாரே அப்படிங்கிறது நினைப்பு. I am fed up with it. என்ன ஃபெட் அப் வித்னா என்ன அர்த்தம் தமிழ்ல சொல்லுங்க? ஐ எம் ஃபெட் அப் வித் இட். அழுத்தே போச்சுப்பா, சொல்லி சொல்லி சலிச்சு இதாயிடுச்சு, போச்சுப்பா, சலிச்சு போச்சு, தலிச்சு போச்சு, சலிச்சு போச்சு, அதான் கரெக்டான வார்த்தை. சூப்பர் சலிச்சு போச்சு ஐ எம் ஃபெட் அப் வித் இட். ஃபெட் அப் வித் நல்லா இங்க பாருங்க, வித் ப்ரொபோஷன். அப்பு வந்து இங்க அட்வெர்பு, இந்த வேர்போட இணைஞ்சு வருது பாருங்க, ஃபெட் அப். ஆனா ஐ ஆம் ஃபெட் அப் வந்து இந்த இடத்துல கம்ப்ளீட்டா அப்ஜெக்டிவ் மாத்திருக்காங்க. இதையே இதையே பாசிவ் வாய்ஸ்ல சொல்லுவோம் நம்ம டியூஸ்டே. இது ஆக்டிவ் வாய்ஸ்ங்கிறப்ப இது அப்ஜெக்டிவா இருக்குது, பாத்துங்க. இதான் இங்கிலீஷ்க்கே உள்ள ஒரு இது. பட் ஃபெட் அப் வித் சூப்பரான அது, சலிச்சு போச்சு. 139 I'm instance to that. இன்டென்ஸ் இன்டென்ஸ் ரொம்ப தீவிரம். இன்டென்ஸ் Intense. இன்டென்ஸ் இன்டென்ஸ் Intense. வர்றது Intense. அதுல By that. வந்து அது மேல தீவிரமா இருக்கு, அதுல தீவிரமா இருக்கு, அது மேலனா on that. அதுல வந்து நான் வந்து பயங்கர I am தீவிரம். instant on that. I mean isolate I'm on that. isolate with. Easy I'm easy. isolate to that. No. ஐசோலேட் நான் I தனிமைப்படுத்துறது தனிமைப்படுத்தப்படுகிறேன், நான் அதிலிருந்து தனிமைப்படுத்தப்படுகிறேன். from that I am isolated from that. yeah I am isolated from that. yeah I am I am liable. liable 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 Liable. liable Liable. I am liable with I that, am sir. liable. அந்த செயலுக்காக நான், அந்த செயலுக்காக நான் தண்டிக்கப்படலாம், படுகிறேன், தண்டிக்கப்படுகிறேன். அந்த அந்த செயலுக்கு நான் பொறுப்பேற்கிறேன், ரெஸ்பான்சிபிள், I am அக்கௌண்டபிள். liable to that, sir. எழுதிக்கிறீங்களா? For ஃபாதர் that. எழுதிக்கிங்க. லையபிள், லையபிள், அக்கௌண்டபிள், ரெஸ்பான்சிபிள், இதெல்லாம் ஒரே குரூப் தான், ஒரே கிட்டத்தட்ட ஒரே மீனிங் தான். எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க, அது கேட்டகரைஸ் பண்ணால் ஒரு ஒரு பெரியதே நீங்க கவர் பண்ணியிருக்கோம். 2-3 மினிட்ஸ் டு கோ, முடிச்சிடலாம். I am passionated about it. நான் பேஷனேட்டட் இல்லை, பேஷனேட் I'm ஐ எம் passionate about it. வெறித்தனம், வெறித்தனம் பாக்கல, வெறித்தனம் எனக்கு அது மேல, அது மேல அவ்வளோ ஆசை. அது மேல வெறித்தனம். அப்ப அது வச்சு ஆன் போட முடியாது, அது ஆன் In வராது. that, About it. அபவுட் இட், அபவுட் இட், about it, I am passionate about it.
I am prepared about it. With it. I am prepared with it. No, exam இருக்குது. I am prepared to dash it. இப்போ நான் கொடுத்தா இதுல ரொம்ப இந்த நான் சப்ஜெக்ட்ல இப்போ நான் கொடுத்தாலும் ப்ரிப்பேர்டா எழுதிடுவேன். இருக்கேன்னு நான் சொல்லுவாங்க. இப்போ கொடுத்தாலும் எழுதிடுவேன். I am I'm prepared. prepared about it. No, In no. it, I in prepared it. a dash exam. I am I'm prepared to dash the exam. Kanishka, you can do it. I am prepared to dash the exam. prepared on it, sir. No, no. For exam. For exam, avladhan. For exam. For it. I'm prepared for it. For it. அது வந்துடும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. த்ரீ த்ரீ டு கோ, பட் குட் ஒன்ஸ். என்னது நான் அதை ரெசிஸ்டிவ் உள்வாங்கிக் கொள்கிறேன். நான் அதை உள்வாங்கிக் கொள்கிறேன். நான் அதை from it ஏற்றுக்கொள்கிறேன். நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ராமன், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். I am receptive to it டு இட். சூப்பர். ரிசப்டிவ் டு இட். receptive to it சூப்பர் சூப்பர். resentful I am ரிசென்ட்னா ரிக்ரெட். resentful about it ரிசென்ட்னா வருத்தப்படுது. resentful அதுக்காக I am resentful about வருத்தப்பட்டு it. Only about it. for it for I it am resentful for it. அதுக்காக நான் for it oh வருத்தப்படுறேன். அதுக்காக okay நான் வருத்தப்படுறேன். அதுக்காக நான் okay வருத்தப்படுறேன். அதுக்காக நான் I am வருத்தப்படுறேன். respected for that For that. அதற்காக நான் மதிக்கப்படுகிறேன். thankful for that I am respected for that Wow! Wow, we have done something wonderful today because இதை வச்சு நீங்க நிறைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுக்கலாம். ரீடிங், ரைட்டிங், லிசனிங், ஸ்பீக்கிங்ல சார் எஸ் வீட்டுல. சார் சார் எனக்கு வந்து அந்த ஹோமோகிராஃப் ஹோமோ அது கொடுத்துடலாம். அது அது ஹோமோ நிம்ஸ். ஆமா சார் அது அது PDF ஏதாவது இருக்கா சார் இருக்குது இருக்குதுங்க இருக்குது. எனக்கு ஐயோ, அது ஆமா சார் ஹோமோகிராஃப் ஹோமோ நிம்ஸ் ஹோமோ ஹோமோசோம்ஸ். போன்ஸ் அது நான் ஹோமோபோன்ஸ் கொடுக்குறேன், உங்களுக்கு கொடுக்குறேன். அது அது அழகா. இருந்தா எனக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் Yeah, I'll send it across to you. I'll அதே send it. மாதிரி சார் எனக்கு அந்த நவுனு அட்ஜெக்டிவ் இந்த அண்ட் எல்லா எட்டையுமே ஃபங்க்ஷனல் ஒரு வேர்ட்ஸ் கம்பேர் பண்ணி வேணுமா சார் எடுத்தீங்கன்னா ரைட் ரைட் பெட்டர் இருக்கும் சார். ஒரு டைம் வேர்ட் ஃபேமிலின்னு ஒன்று சார் இருக்கு. ஆ அது வேர்ட் ஃபேமிலி பண்ணிக்கலாம். அது கொடுக்குறேன் உங்களுக்கு. அது கிஃப்ட். ஓகே சார். ஃபங்க்ஷனல் வேர்ட்ஸும் வேணும் சார் இன்னொரு சொல்லுங்க ஸோ நாங்கள் கனிஷ்கா, சொல்லுங்க கனிஷ்கா. ஃபங்க்ஷனல் வேர்ட்ஸ் அந்த ஃபங்க்ஷனல் வேர்ட்ஸ் இருக்குது. அது நான் தனித்தனியாகவே போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு அனுப்புறேன். உங்களுக்கு அனுப்பி விடுறேன். உங்க ரெண்டு பேருக்கு அனுப்பி விடுறேன். அதுல ஓகே தான் சார். சார் இதெல்லாம் கவர் ஆகுது எல்லாமே வந்துடும். பட் நீங்க கிளாஸ் எடுத்துட்டு அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த ஓகே ஓகே சார் சார். ஆஃப்டர் ஓகே யூ சார் அது கொடுத்தீங்கன்னா கிளாஸ் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் சார். நான் அனுப்பி விடுறேன். உங்க ரெண்டு ஓகே பேருக்குமே ஓகே அந்த செட் ஷூர் அப்படியே ஃபுல் செட் அனுப்பி விடுறேன். ஓகே ஓகே தேங்க்யூ ஷூர் சார். தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ வெரி மச். தேங்க் யூ சார் ஐ வில் சீ யூ தேங்க் ஆன் யூ டியூஸ்டே அட் 2:30 PM. ஷூர் சார் ஓகே சார் ஓ தேங்க் யூ சார். ஷூர் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் சார் யூ பை சோ மச்